நாம் இப்போ பக்தி யோகத்திற்கு செல்லலாம். ஞான விஞ்ஞான யோகம். ஞானம் என்றால் என்ன, விஞ்ஞானம் என்றால் என்ன, அது எல்லாத்தையுமே நாம் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். நாம இன்னைக்கு பார்க்க போறது ஞான விஞ்ஞான யோகம். அதை பத்தி தான் நாம இன்னைக்கு படிக்க போகின்றோம். ஞான விஞ்ஞான யோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஞானம் என்றால் சாங்கிய யோகம் அப்படிங்கறது செகண்ட் சாப்டர்ல நம்ம படிச்சோம். அதாவது இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி நாம தெரிந்து கொண்டோம். அதுதான் ஞானம். விஞ்ஞானம் என்பது இந்த பரம்பொருளுக்கும் நமக்கும் இந்த ஜீவாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன அப்படிங்கறத பத்தி தெரிந்து கொள்ள போகின்றோம். முழுமையான அறிவு, அதாவது அப்சல்யூட் ட்ரூத், பரபிரம்மத்தை பற்றி நாம இன்னைக்கு படிக்க போகின்றோம். அதுதான் ஞான விஞ்ஞான யோகம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகின்றோம். ஸோ நேத்து நாம பார்த்தது அஷ்டாங்க யோகம். ஸோ அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பற்றி நாம பார்த்தோம். யமா நியமா, அதுக்கப்புறம் ஆசனா, அதுக்கப்புறம் பிராணயாமா, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பிரத்யஹாரா, அதுக்கப்புறம் தாரணா, அதுக்கப்புறம் தியானா, அதுக்கப்புறம் சமாதி. சமாதி என்றாலே நம்ம மனதை பாத்தீங்கன்னாக்கா ஒருநிலைப்படுத்தி பகவான் மேல நிறுத்துறது, ஃபிக்ஸட். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேற எந்த டிஸ்ட்ராக்ஷனுமே இருக்காது. ஒன்லி ஃபோக்கஸிங் ஆன் த லார்ட். அவரையே நம்ம ஃபோக்கஸா நினைக்கிறது தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலை சமாதி நிலை அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ தியானத்துல முன்னேறி செல்லும் பொழுது நமக்கும் அந்த ஜீவாத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய அந்த தொடர்பை நாம் ஏற்படுத்தி கொள்கின்றோம். ஸோ முழுமையாக பகவான் மேலேயே லயித்து இருப்பதுதான் சமாதி நிலை. ஸோ அப்போ இந்த உடல் இந்த உடலோட இருக்கக்கூடிய அந்த இது டிட்டாச்மெண்ட் ஆயிடும். ஸோ ஒன்லி ஜீவாத்மாவும் பரமாத்மாவுக்கு மட்டுமே அந்த கனெக்டிவிட்டி ஏற்படுத்தும். அதுதான் சமாதி நிலை. ஸோ யோக நிலைகள் நம்ம நேற்று நல்லா படிச்சோம். நம்ம மனதை பற்றி, மனதை ஏன் கட்டுப்படுத்த வேண்டும், அதாவது அதுக்கான காரணங்களை நம்ம படிச்சோம் இல்லையா? மனதை வென்றவனுக்கு அவனே சிறந்த நண்பன். அது தவறியவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவனே மிகப்பெரிய விரோதி ஆகின்றான், எதிரி ஆகின்றான். சோ மனதை வெல்வது என்பது எப்படி? நாம பக்தியில நம்ம திளைத்து கொள்ளும் பொழுது மட்டும்தான் நம்மளால மனதை ஈஸியாக வெல்ல முடியும். சோ ஆனா அந்த பக்தியற்ற நிலையில பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே நமக்கு டிஸ்ட்ராக்ஷனான மனசு. சோ மியூட் பண்ணிடுறேன் ஒரு நிமிஷம்.
மனதை வென்றவனுக்கு அவனே வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறந்த நண்பன். அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அவனே வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய எதிரியாக ஆகின்றது. சோ ஒரு தோல்வியுற்ற யோகியின் இலக்கு, இங்க தோல்வியுற்ற யோகி அப்படின்னு சொல்றதை விட அதாவது யோக நிலையில் முழுமை பெறாமல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைவு அடையாமல் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றால் மீண்டும் அவர்கள் இந்த உலகத்துல பிறப்பார்கள். அதுவும் ஒரு நல்ல செல்வந்தர் வீட்டுல, இல்லைனாக்கா ஞானம் கலந்த ஒரு குடும்பத்துல வந்து பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு உண்டு. சோ பக்தி யோகம் இருக்கிறதுலே வந்து எந்த யோகம் வந்து சிறந்தது, ஹையஸ்ட் அப்படின்னாக்கா பக்தி யோகம். அதுக்கான விளக்கங்களை நம்ம எல்லாம் பார்த்தோம். சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 7வது அத்தியாயத்துல கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஞ்ஞானத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். பகவான் கிருஷ்ணருடைய ஆற்றல்கள் சிலவற்றை தான் நம்ம 7வது அத்தியாயத்துல படிக்கின்றோம். 3rd சாப்டர் பாத்தீங்கன்னாக்கா கர்மயோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து படிச்சது அந்த கர்மயோகியாக இருப்பது. அதுல வந்து 2nd and 3rd சாப்டர் பாத்தீங்கன்னாக்கா 2nd சாப்டர்ல நம்ம வந்து ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அது வந்து த கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். இப்போ வந்து நாம இப்ப 7வது அத்தியாயத்துல வந்து இன்னும் மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா மிக ரகசிய அறிவை பற்றி நாம தெரிந்து கொள்ள போறோம். அதாவது பகவானுடைய நாம் எல்லாம் அவரிடத்திலிருந்து தான் வந்தவங்கன்றதை பத்தி நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். அதுக்கப்புறம் த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா 9வது சாப்டர்ல நம்ம படிப்போம். சோ பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் நாம வந்து அவருடைய பாதங்களுக்கு நாம நம்மளை சமர்ப்பித்தல். அதுக்கப்புறம் தேவர்கள் வழிபாடு, அதை பற்றியும் நாம இன்னைக்கு படிக்க போகின்றோம். சோ இந்த பகவான் கிருஷ்ணருடைய ஆற்றல்கள் இந்த சாப்டர்ல சிலவற்றை பார்ப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 10th சாப்டர் 11th சாப்டர்ல நிறையவே பார்ப்போம் நம்ம. சோ அவர் எந்தெந்த ரூபங்கள், அவருடைய வைபவங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து படிப்போம். எஸ் கலைவாணி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசி. ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா மாதாஜி? எஸ் எஸ். அத சப்தமோத்யாயக ஞான விஞ்ஞான யோகக ஸ்ரீ பகவானு உவாச்ச மய்யா சக்தமனா பார்த்தா யோகம் யுஞ்சன்மதாச்ரயக அசம்சயம் சமக்ரமாம் யதா ஜாஸ்யசி தச்ருணு. எஸ். ஸோ என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்றார் மையா சக்த மனா பார்த்தா, அதாவது நம்ம மனதை பகவானிடத்தில் லைத்து, ஓகே, பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு யோக யுக்ஞம் மத் ஆශ්‍රய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோகம் என்றாலே பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றிய அந்த முழு உணர்வில் அந்த யோகத்தை பயில்வதன் மூலம், அதாவது இது போன சாப்டர்னுடைய கண்டினியூவேஷன் ஆக்சுவலி. ஸோ அது பக்தி யோகத்துல இருக்கணும்னாக்கா நம்ம அந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள் மூலியமாக நம்ம வந்து இந்த 2 கண்களையும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கண்களை மூடும் பொழுது இந்த நாசி நுனியை நம்ம பார்த்து, ஸோ அந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா யோக பயிற்சியை நம்ம வந்து செய்கின்றோம். யோகத்தை பயில்வதன் மூலம் நீ எவ்வாறு என்னை வந்து சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி நீ கேட்பாயாகன்னு சொல்லிட்டார். சோ நாம இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோகியானவர் உட்கார்ந்து இருக்கார், தியானத்துல பயிற்சி பட்டின்னு இருக்கார். அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பாதி கண்களை தான் மூடி, அதாவது இந்த நாசி மேலதான் போக்கஸ், அதுக்கப்புறம் இந்த 2 புருவங்களுக்கு மத்தியில பாத்தீங்கன்னாக்கா ஆக்ஞா சக்கரத்தின் மேலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா போக்கஸ். சோ அந்த போக்கஸ் வச்சுதான் பாத்தீங்கன்னா பகவானை அவருடைய நினைவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சி வந்து மேற்கொள்ளுதல். மாதாஜி. ஞானம் தேகம் ச விஜ்ஞானம் இதம் பக்ஷயாம் அசசேஷதகா ஏக்ஜாத்வா நேக பூஜோ ஜாத்வயம் அவசிஷ்யதே. ஓகே. சோ இவ்வாறாக ஒரு அந்த யோக பயிற்சியில ஈடுபடக்கூடிய அந்த யோகி சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் யோக பயிற்சி செய்யும்பொழுது பகவானோட பாத்தீங்கன்னாக்க சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றார். சோ தற்பொழுது பகவான் வந்து சாதாரண அறிவையும் தெய்வீகையும் உனக்கு நான் முழுமையாக அறிவிக்கின்றேன், இதை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காதுன்னு சொல்றார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா
குய்யா, ரகசிய அறிவு, ரகசியம் என்றால் குய்யம் அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. குய்யா, குய்யதரம், குய்யதமம், இது மூணுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ குய்யா என்றால் த கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாம ஞானத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரகசிய அறிவாக, இது நம்ம செகண்ட் அண்ட் தேர்ட் சாப்டர்ல பார்த்துருக்கோம். இப்ப 7th சாப்டர்ல பார்த்தீங்கன்னாக்கா குய்யதரம், அதாவது பார்த்தீங்கன்னா நாம் எல்லாம் பகவானிடத்திலிருந்து வந்தவர்கள் அப்படிங்க, we are all part and parcel of him அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் வந்து 9வது சாப்டர்ல நம்ம படிப்போம். அப்ப பாத்தீங்கன்னாக்கா குய்யதமம், அதாவது பகவானுக்கும் நாம எப்படி சேவை செய்யலாம், எந்தெந்த விதத்துல நம்ம பகவானுக்கு சேவை செய்யலாம், ஹவு டு சர்வ் ஹிம் அப்படிங்கிறது தான் வந்து த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்ல நம்ம பார்க்க போறது. ஸோ இப்போ வந்து பகவான் இப்போ வந்து சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் பற்றி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து நமக்கு தெய்வீக டிவைன் நாலேஜ் நமக்கு கண்டிப்பாக தேவை. அப்பதான் நம்ம வந்து இந்த நாம வந்து மேன்மேலும் வந்து நன்னிலை அடைந்து பகவானுடைய மார்க்கத்துல வந்து செல்லுறது, அவருடைய ஸ்தலத்திற்கு செல்லறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். சோ அததான் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் இங்க வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்ல போகிறார். நாமும் அர்ஜுனரிடமிருந்து அவருக்கு சொல்ற மாதிரி நாம இதை வந்து கேட்டுக்கொள்ள போகின்றோம். எஸ் 7.3 மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கச்சித் யததிசித்தயே யததாம் அபிசித்தானாம் கச்சின் மாம் வேத்தி தத்வதக. எஸ், மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு, அதாவது மனிதர்கள் 1000 பேர்கள், கஷ்டித் யதசித்தையே, அதுல யாராவது ஒருத்தரே தான் பாத்தீங்கன்னாக்கா பக்குவம் அடைய வந்து முயற்சி செய்வார்கள். அவ்வாறு பக்குவம் அடையக்கூடிய 10,000 பேர்கள்ல தான் பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக யாரோ ஒருத்தருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றிய ஞானத்தை புரிந்து கொள்ள முடியும். சோ அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவர் தான் பாத்தீங்கன்னாக்கா பக்குவம் அடைய முயற்சி செய்வார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமான புத்தியோட வந்து இருக்கக்கூடிய அந்த இதுக்கு செல்கிறார்கள். அவ்வாறு 1000 கணக்குல இருக்கக்கூடிய பக்குவம் அடைந்தவர்களில் கூட பாத்தீங்கன்னாக்கா யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான். இப்ப கிரேட் ஆச்சாரியார்ஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குருமார்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த 2வது அந்த மாதிரி 10,000கணக்கான யோகிகள்லயே பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் தான் பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் இதுக்கு, அதாவது பகவானை அறியக்கூடிய அந்த அந்த மனநிலை, அந்த பக்குவ நிலைக்கு வந்து அவர்கள் செல்கிறார்கள். எஸ் 7.4 பூமிர் ஆபோ நலா வாயு கம்மனோ புத்திர் ஏவச்ச அகங்காரா இதியம் மே பின்னர் பிரகிருதிர் அஷ்டதா. எஸ், அதாவது பகவானிடத்திலும் பிரிந்து வந்து 8 ஜடசக்திகள் என்னென்ன அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்க போறோம். பூமி, அதாவது பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8மே தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த 8 ஜடசக்திகள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ 8 ஜடசக்திகள் நமக்கு தெரிய வேண்டிய ஒன்று. ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா மனமும் புத்தியும் பாத்தீங்கன்னாக்கா இந்த சூக்ஷ்ம உடலோடு இருக்கக்கூடிய காம்பினேஷன். ஸோ புலன்களை தவிர்த்து, அதுல அகங்காரம் பாத்தீங்கன்னாக்கா புலன்களுடைய வெளிப்பாடு. ஸோ அதாவது வெளிப்பாடு தான் நம்ம அங்க பார்க்கின்றோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா மனம், புத்தி மற்றும் அகங்காரம் ஒரு உயிர்வாழியினுடைய சூக்ஷ்ம உடல்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படுத்தக்கூடிய தன்மை. அதுக்கப்புறம் இந்த ஸ்தூல உடலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சபூதங்களால் ஆனது. ஸோ இந்த 8மே பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 8மே வந்து பகவானிடத்திலிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், அபரேயம் இதஸ்வ அன்யாம் பிரகிருதிம் வித்திமேம் பராம் ஜீவபூதாம் மகாபாகோ யயேதம் தார்யதே ஜகத். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதற்கு அப்பால், ஸோ நாம் இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னாக்கா தாழ்ந்த உலகம். ஆக்சுவலி அதாவது பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட், இந்த பௌதீக உலகம் எப்பொழுதுமே தாழ்ந்தது. ஸோ ஆன்மீக உலகம் எப்பொழுதுமே உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியது. அங்கே எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் என்றால் விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் மட்டுமே அங்க என்ட்ரி. நாம் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டுண்ட உடலோட இந்த பௌதிக உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இது தாழ்ந்த சக்தி. நாம் இருக்கிறது இந்த பிரகிருதி, மெட்டீரியல் நேச்சர்.
ஆனா பகவான் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு பாத்தீங்கன்னாக்கா அது வந்து உயர்ந்த சக்தியை கொண்டது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே இந்த ஜடசக்திகளோட இருக்க முடியும். ஏன்னா 8 ஜடசக்திகளும் நம்ம கூட தான் இருக்கு இல்லையா? இந்த உடல் பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் இதுல இருக்கக்கூடிய சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா மனம் மற்றும் புத்தி, அதே மாதிரி புலன்களுடைய வெளிப்பாடாக அகங்காரம். இது நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய ஜடசக்தி அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த தாழ்ந்த ஜட இயற்கை, சோ நாம கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே தாழ்ந்த இதுதான். சோ நாம இருக்கக்கூடிய இடமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாழ்ந்த இயற்கை. ஆக்சுவலி தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை இது உள்ளடக்கியதாகும். நமக்கு சுயநலம் என்பது உண்டு, பொறாமை என்பது உண்டு, கோபம் என்பது உண்டு. சோ அதாவது அதை தான் நம்ம வந்து பேராசை உண்டு. இத்தனை பண்புகள் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த 3 குணங்களோட சேர்த்து நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம். எஸ் 7.6 ஏதத் யோனினி பூதானி சர்வாணித்ய உபதாரய அகம் கிருத் சனஸ்ய ஜகதாஹ பிரபவா பிரளயஸ்ததா. எஸ், படைக்கப்பட்டவை அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா இந்த 2 இயற்கையை சார்ந்தது. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் அதாவது சேதனமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியாகவும் அந்தமாகவும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. சோ நாம நிறைய இடத்துல வந்து பகவான் ஆதியானவர் அனாதியானவர் அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம படிக்கிறோம். ஸ்வயம் அவரே வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமாக 7.6 வந்து சொல்லிட்டார். ஏதத் யோனினி பூதானி சர்வாணி யுதத் பரபதாரயஹ அகம் கிருதஸ்ய ஜகத பிரபவ பிரளயஸ்ததா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா 2 இயற்கையை பற்றி சொல்கின்றார் பகவான். ஒன்று நாம இருக்கக்கூடிய இந்த பௌதிக இயற்கை, இன்னொன்று அவர் வாசம் பண்ணுகிற அந்த வைகுண்டத்தை பற்றியுமே இங்க வந்து சொல்கின்றார். இங்கே அவர் ஜடமாகவும் சேதனமாகவும் அதாவது ஒரு உயிர்வாழியாகவும் அதுக்கப்புறம் அதாவது நித்தியமான ஒரு உயிர்வாழி, அதுதான் வந்து ஆன்மீகம் என்று சொல்வது. ஏன்னா நித்தியத்தன்மை வந்து ஆன்மீகத்துக்கு மட்டுமே சொந்தமான ஒரு இயல்பு. மிச்சம் எல்லாமே இந்த உலகத்துல வந்து ஜடம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேட்டர், ஸ்பிரிட் அண்ட் மேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ ஸ்பிரிட் மீன்ஸ் த எட்டர்னல், நித்தியமான ஒன்று. ஜடம் என்பது இந்த பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது. ஸோ இவை அனைத்திற்குமே பாத்தீங்கன்னாக்கா ஆதியும் அந்தமுமாக முதலும் முடியுமாக இருப்பது நானே என்பதை நிச்சயமாக அறிய வேண்டும் என்று நமக்கு வந்து இங்க எடுத்துரைக்கின்றார். ஸோ ஹீ இஸ் த அனாதி. இந்த பிரபஞ்சமே அவரால் தான் படைக்கப்பட்டது. சோ அவரை யாரும் படைக்கல. ஹீ இஸ் த கிரியேட்டர், சோ ஹீ இஸ் த மெயின்டெனர், ஹீ இஸ் த அனிலேட்டர் அப்படின்னு எல்லாத்தையுமே டிஸ்ட்ரக்ஷனும் அவருக்கு அவருடைய சொரூபத்திலிருந்து தான் நடக்கின்றது. அதே மாதிரி நம்மளெல்லாம் ரட்சிப்பதும் அவர் தான், நம்மளை படைத்ததும் அவர் தான். நாம் எல்லாருமே அவரிடம் இருந்து வந்த அவருடைய அங்கம். சோ அதாவது அவர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். எஸ் 7.7 மத்தா பரதரம் நான்யாத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் ப்ரோதம் சூத்ரே மணிகணா இவ. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னை விட உயர்ந்த உண்மை வேறு எதுவுமே இல்லை. மத் பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு மேல இருக்க ஒரு உண்மை என்பது இந்த உலகத்துல கிடையாது. அவர்தான் பூரணத்தினுடைய உண்மை, அப்சல்யூட் ட்ரூத் அப்படிங்கறது வந்து நம்ம 2nd சாப்டர்ல இருந்தே படிச்சுட்டு வரோம் இல்லையா? நூல் எவ்வாறு என்றால் மயி சர்வம் இதம் புரோக்தம், கோர்க்கப்பட்டுள்ளது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்துமே பாத்தீங்கன்னா சர்வம் என்றால் அனைத்தும், இதம் புரோக்தம் கோர்க்கப்பட்டு, சூத்ரே மணிகணா இவ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மணிகள் முத்துக்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்து நூலில் கோக்கப்பட்டுள்ளதோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா அனைத்துமே அவரை சார்ந்து உள்ளது அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா பகவானை சார்ந்துதான் இருக்கின்றது. இங்க மேல இருக்கக்கூடிய பிக்சருக்கும் அதேதான். அவர் அண்டங்களை எல்லாம் படைக்கின்றார். அவருடைய சுவாசத்திலிருந்தும் அவருடைய உடல் நாளங்களிலிருந்து தான் பாத்தீங்கன்னாக்கா அண்டங்கள் அனைத்தும் படைக்கப்படுகின்றது. அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கார்ணோதய விஷ்ணு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பார்க்கடல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? காரணா ஓஷன்ல படுத்துட்டு இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவரிடத்திலிருந்து தான், அதாவது புருஷ அவதாரங்களிலே முதல் அவதாரம் வந்து கார்ணயோதாட்சி விஷ்ணு.
அவர்கிட்ட இருந்து தான் பாத்தீங்கன்னா 8th சாப்டர்ல இன்னும் நம்ம டீட்டெயிலா படிப்போம். ஸோ அந்த கானோதயாக்ஷி விஷ்ணு அவர் வந்து இந்த அண்டங்களை எல்லாத்தையுமே படைக்கின்றார். ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் பாத்தீங்கன்னாக்கா கார்போதாக்ஷி விஷ்ணு இருக்கின்றார். அதுலதான் பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள்லாம் இருக்குன்றத வந்து நாளைக்கு நம்ம 8th சாப்டர்ல ரொம்ப அழகா படிப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொருடைய ஹிருதயத்திலுமே வந்து பரமாத்மாவாக இருப்பது வந்து ஷீரோதாக்ஷி விஷ்ணு அல்லது யக்னேஸ்வரன் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து நாளைக்கு கிளாஸஸ்ல படிப்போம். சோ இந்த மாதிரி நாம இங்க பார்க்கக்கூடிய அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா அவர் தான் தாங்கிட்டு இருக்கார். அனைத்து அண்டங்களையுமே பாத்தீங்கன்னாக்கா தாங்கி கொண்டிருப்பது அவர்தான் அப்படிங்கறது வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். எஸ் 7.8 ரசோகம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூர்யயோஹ பிரணவ சர்வ வேதேஷு சப்தகே பௌருஷம் ருஷு. எஸ், நானே நீரின் சுவையாகவும் சூரிய சந்திரர்களின் ஒளியுமாகவும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியாகவும் இருக்கின்றேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீரில் இருக்கக்கூடிய சுவையும் பகவானுடைய சுரூபம். இதுதான் ஆற்றல்கள் நம்ம படிக்கிறது இப்போ. சோ பகவானுடைய ஆற்றல்கள் எனர்ஜிஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த இடத்துல இருக்குன்றத வந்து நம்ம படிக்கிறோம். சூரிய சந்திரன்கள் அவர் பிரகாசம் இருக்கு இல்லையா, அந்த பிரகாசமும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம். வேத மந்திரங்கள் எல்லாம் ஓடும் பொழுது அதுல வரக்கூடிய பிரணவ ஒலியுமாக இருக்கக்கூடிய ஓம்காரம் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம் அப்படிங்கறது வந்து நாம் அந்த ஒலியுமாக இருப்பதும் நான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆகாயத்தில் சப்தமாகவும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆகாயத்துல வந்து சப்தத்தை கேட்கும் பொழுது அந்த சப்தத்தினுடைய ரூபமும் அவர்தான். நானே மனிதரில் இருக்கக்கூடிய திறமை ஆக இருப்பதும் நான் தான். அதாவது இந்த எனர்ஜி பாத்தீங்கன்னாக்கா மனிதரில் இருக்கக்கூடிய அந்த சக்தி ரூபம் பாத்தீங்கன்னாக்கா திறமை ஆற்றல், அந்த ஆற்றலும் பாத்தீங்கன்னாக்கா நான் தான் அப்படிங்கறது வந்து கிளியரா சொல்லியிருக்காரு. இப்ப 7.8ல இருந்து 7.11 ஸ்லோகத்துக்கு வரையும் பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த ரூபத்துல அவர் வந்து அவருடைய ஆற்றல்களை நாம இங்க பார்க்க போகின்றோம். சோ நீரினுடைய சுவை, அதுக்கப்புறம் சூரிய சந்திரர்களுடைய ஒளி, வேத மந்திரங்களில் இருக்கக்கூடிய ஓம்காரனுடைய சப்தம், ஆகாயத்துல பாத்தீங்கன்னாக்க எழுப்பக்கூடிய அந்த ஒலி சப்தம், மனிதனில் இருக்கக்கூடிய திறமை அதாவது ஆற்றல் அது அவருடைய சொரூபம், நிலத்தினுடைய நறுமணம் பாத்தீங்கன்னாக்கா மூல நறுமணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய சொரூபம், நெருப்பில் வரக்கூடிய நெருப்புல 2 வரும், ஒண்ணு வந்து வெப்பம், இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா பிரகாசம். சோ அந்த வெப்பமும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம். அதுக்கப்புறம் உயிரினங்களில் இருக்கக்கூடிய வாழ்க்கை அதாவது உயிர் நாடியும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சொரூபம். அனைத்து சன்னியாசிகளில் இருக்கக்கூடிய தவங்கள் எல்லாமே அவருடைய சொரூபம். எல்லா உயிரினங்களின் விதை அதாவது மூல விதையும் பாத்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து பகவானுடைய சொரூபம். புத்திசாலிகளில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு பாத்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து பகவானுடைய சொரூபம். பலசாலிகளில் இருக்கக்கூடிய பலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவும் பகவானுடைய சொரூபம். சோ காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளில் இருக்கக்கூடிய பலமும் பகவானுடைய சொரூபம். தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத காமமும் நானும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு குடும்ப வாழ்க்கை கிரகஸ்தனாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தாம்பத்தியத்தினுடைய சொரூபமும் பகவான் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம புரிந்து கொள்கின்றோம். எஸ் 7.12 வாசிங்க மாதாஜி. ஏ சைவ சாத்விகா பாவகா ரஜசாஸ்தா தமசாஸ்தயே மத்த ஏவேதி தான் வித்தி நத்வகம் தேஷு தே மயி. சோ இப்ப வந்து சத்வம் ரஜஸ் மற்றும் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் சோ ஒருவர் எந்த குணத்திற்கு மேல் நோக்கி, ஒரு சில பேர் சத்வத்துல மேலோங்கி இருப்பார்கள், சில பேர் ரஜஸ்ல மேலோங்கி இருப்பார்கள், சில பேர் தமஸ்ல மேலோங்கி இருப்பார்கள் இல்லையா. அவர்கள் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் எதுவா இருந்தாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்பட்டவை. இது எல்லாமே ஜட சக்திகள்ல இருந்து வந்த இதுதான். இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது தான் இந்த 3 குணங்கள். இது அனைத்துமே பகவானிடத்திலிருந்து தோன்றியவை என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அதையெல்லாம் படைச்சவர் அவர்தான். ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் அனைத்து ரூபத்திலும் அவரையே நாம காணும் பொழுது நான் சுதந்திரமானவன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் நிர்குணவாதி, அதனால்தான் அவர் வந்து சுதந்திரமானவர் அப்படிங்கிறது வந்து கரெக்டா அவரால் வந்து சொல்ல முடியுது. நாம வந்து 3 குணங்களோடு இருக்கும் பொழுது நாம வந்து சுதந்திரமானவர்கள் கிடையாது. நாம எப்பொழுதுமே கட்டுண்ட ஆத்மாக்களாக தான் இருக்கின்றோம். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல
மாறாக அவை எனக்குள்ளே அடக்கம். அனைத்துமே பகவானுக்குள்ளே அடக்கம். இந்த பிரபஞ்சம் படைக்கப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த 14 லோகங்கள் ஒவ்வொரு அண்டத்திலையும் அவர் படைக்கின்றார். அதே மாதிரி அந்த அந்த அண்டங்கள் எல்லாமே அழிக்கப்படும் பொழுது, அதாவது பிரம்மாவுடைய பகல் வரும்பொழுது எல்லா படைக்கும் தொழில் எல்லாமே நடக்கும். அவருடைய இரவு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து அழிவு அந்த இதுல வந்து நடக்கின்றது. சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்டங்கள் எந்த அண்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல்ல உள்ள போகிறதோ அந்த அண்டம் தான் பாத்தீங்கன்னாக்கா சாரி எந்த உலகம் உள்ள போகிறதோ அதே தான் ஃபர்ஸ்ட் வரும். 14 லோகங்கள் வந்து நாளைக்கு நான் வந்து கண்டிப்பா எக்ஸ்பிளைன் பண்றேன் கோலோக சார்ட்ல. சோ அந்த சத்தியலோகம், பிரம்மலோகம், அதுக்கப்புறம் சொர்க்கலோகம் இதெல்லாமே கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதாள லோகம் வரைக்குமே 14 லோகங்கள். ஸோ 7வது லோகம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பூர்லோகம், நம்ம எர்த். அதாவது இந்த 14 லோகங்கள் பத்தி நம்ம வந்து நாளைக்கு படிப்போம். சோ அப்படி எந்த லோகம் வந்து முன்னாடி போறது உள்ளுக்குள்ள முதல்ல பிரம்மலோகம் உள்ள போச்சுனாக்கா அவர் வந்து படைக்கும் பொழுது பிரம்மலோகத்தை தான் முதல்ல வெளியே எடுப்பார். சோ அந்த மாதிரி வந்து அனைத்துமே அவருக்குள்ளேயே போய் அடங்கி விடுகின்றது. அதாவது இந்த லோகங்கள் அழிவு காலம் என்று வரும் பொழுது அனைத்தும் அவருக்குள்ளே சென்று அடங்கி விடுகின்றது. எஸ் 13th ஸ்லோகம் வாசி. குணமயிர் பாவயர் ஏபி சர்வம் இதம் ஜகத் மோகிதம் ஜானாபி ஜானாதி மாம் ஏப்யா பரம் அவ்யயம். இந்த 3 வகையான குணங்களில் மயங்கி இருக்கின்றோம் நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள். சோ இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. அதாவது பகவானுடைய அந்த யோகமாயையால் அவர் யோகமாயால் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அவருடைய சொரூபத்தையும் அவருடைய லீலைகளையும் அவருடைய வைபவங்களையும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த கண்களால வந்து கண்டிப்பாக பார்க்கவும் முடியாது. நம்மளுடைய அறிவாலையும் அதை ஃபுல்லா வந்து ஏத்துக்கொள்ளக்கூடிய அந்த சக்தியும் நமக்கு கிடையாது. ஏன்னா இந்த கலியுகத்துல நமக்கு எல்லாமே வந்து லிமிட்டடான ஒரு இதுதான் இல்லையா? சோ சர்வமிதம் ஜெகத், அதாவது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்குள்ளே அடக்கம் என்பது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த 3 குணங்களில் தான் நாம் எல்லாருமே மயங்கி இருக்கின்றோம். சோ குணங்களுக்கு அப்பாற்பட்ட மோகிதம் நாபி ஜானாதி மாம் ஏப்ப பரம் அவ்யயம். பரம் என்றாலே பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக இதை குறிக்கின்றது. அதாவது இந்த உலகம் முழுவதுமே பாத்தீங்கன்னாக்கா அது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கறது வந்து நாம வந்து பகவானை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அழிவற்ற எண்ணெய் வந்து இந்த உலகத்துல வந்து அறிய முடியாது. நார்மலா இருக்கிறவங்களால இது புரிந்து கொள்ள முடியாது. ஆனா இப்ப ஸ்வயம் பகவானே நமக்கு இது சொல்லும் பொழுது இதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். எஸ். தைவி ஏஷா குணமயி மமா மாயா துரத்யயா மாம் ஏவயே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. சோ இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா வெல்லுவதற்கரியது. சோ அவர்கிட்ட இருந்து வந்ததுதான் இந்த ஜட சக்திகள் இல்லையா? அவர் 2 உலகங்களையுமே அவர்தான் படைத்தார். சோ ஆன்மீக உலகத்தையும் அவர்தான் படைத்தால், தெய்வீக உலகத்தையும் இந்த பௌதிக இயற்கையும் அவர்தான் படைத்தார். சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு அவருடைய தெய்வீக சக்தி. சோ அதை வந்து நம்மளால வந்து எளிதில வந்து வெல்ல முடியாது. பக்தி பாதையில மட்டும் போனா மட்டுமே அவருடைய கருணையால் மட்டுமே அதை நம்ம வெல்ல முடியும். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். இப்ப நாம வந்து இந்த சம்சார சாகரத்துல, அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஓஷன்ல வந்து விழுந்திருக்கோம். இத வந்து நம்ம நீந்தி கரை சேரணும்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து அவர் மேல வந்து பக்தி செலுத்தணும். ஸோ நாம அவருக்கு சரணாகதி அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து அவர் நம்மளை இந்த கடினமான சூழலில் இருந்து நம்மளை வந்து ரட்சிக்கக்கூடிய அந்த இதுல இருப்பார். ஆக்சுவலி ஈஸ் எ கருணாமூர்த்தி. நாம அவருக்கு சரணாகதி அடைந்தால் கண்டிப்பாக நமக்கு ரட்சணை என்பது உண்டு. எஸ். 15 வாசி. நமாம் துஷ்கிருதினோ மூடாஹா பிரபத்யந்தே நராதமஹா மயயா பக்ருதா ஞானா ஆச்சுரம் பாவம் ஆஷிதஹா. சோ இந்த உலகத்துல 4 விதமான நல்லோர்கள் உண்டு, 4 விதமான தீயோர்கள் உண்டு இல்லையா? துஷ்கிருத்தினோ சுக்ருத்தினோ அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த யாருனாக்கா அதுல வந்து பாத்தீங்கன்னா மூடர்கள், அதாவது ஞானமே இல்லாதவர்கள், சற்றும் அறிவற்ற மூடர்கள்.
அதுக்கடுத்து பிரபத்யந்தே நராதமா, நராதமாக அதாவது பாத்தீங்கன்னா மனிதரில் கடைநிலையோர். கடைநிலையோர் என்றால் அதாவது இந்த கொலை கொள்ளை இந்த மாதிரி அறியாமையிலே அதிகமா உழன்று அவர்கள் செய்வது தவறு சரி தவறு என்று தெரியாமல் செயல்படுகின்றார்கள், அவர்கள் தான் நராதமா. மாயையா பிரகத் ஞானா ஆசுரம் பாவம் ஆர்ஷித்தக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது மாயையால் கவரப்பட்டவர்கள், அதாவது மனிதர்களில் கடைநிலையோர் வந்து ரெண்டாவது. மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இல்யூஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் வந்து இந்த பௌதிக உலகமே நித்தியமானது, நாம வந்து உடல் ஐடென்டிபிகேஷன், ஆன்மா ஆன்மா என்ற அந்த நாலேஜ் அவங்களுக்கு சாங்கிய யோகம் பத்தி எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் வந்து அசுரரின் நாத்திக தன்மை ஏற்றவர்களுமான இவர்களுக்கு பிலாசபிக்கல் தாட்ஸ் எல்லாமே உண்டு, ஞானம் உண்டு, ஆனா வந்து அதை வந்து பகவான் தான் உயர்ந்த ஆளுமை, நம்மள படைத்தவர் பகவான் தான் அப்படிங்கறத வந்து ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் என்பது அவங்களுக்கு கிடையாது. கடவுள் என்பவர் ஒருத்தர் கிடையவே கிடையாது சொல்லக்கூடிய தன்மை உடையவர்கள். சோ அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்லிட்டார் பகவான். சோ துஷ்கிருத்தினோ அப்படின்னாலே பாத்தீங்கன்னாக்கா தீயோர்கள். சோ 4 விதமான தீயோர்கள் யாருன்னாக்கா மூடர்கள், மனிதர்களில் கடைநிலையோர், அதாவது பாவ செயல்கள் செய்பவர்கள், மாயையார் அறிவு கவரப்பட்டவர்கள், அதாவது பாத்தீங்கன்னா பேசிக்கலி பாத்தீங்கன்னாக்கா இக்னோரன்ஸ் மோட் ஆஃப் இக்னரன்ஸ்ல இருப்பவர்கள், அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்கள். சில பேர் ரஜோகுணத்துல இருப்பாங்க, அந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து கடவுள் என்பவர் ஒருத்தர் இல்லை என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நாத்திகவாதிகளாக நம்ம வந்து கருதுகின்றோம். சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து 4 விதமான தீயோர்கள். அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு என்றைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சரணடைவது கிடையாது. சோ மூடர்கள் பாத்தீங்கன்னாக்கா இங்க எப்படி கழுதை பாத்தீங்கன்னாக்கா இவ்வளோ பெரிய சுமையை வந்து சுமந்து செல்கின்றது கழுதை இல்லையா? சோ ஆனா அதுக்கு என்ன ஒரே ஒரு புல்கட்டு தான், அது அதனுடைய தேவையே ஒரு புல்கட்டு தான். அதே மாதிரிதான் நாம கூட பாத்தீங்கன்னாக்கா ஓடி ஓடி நிறைய உழைப்போம், ஆனா நமக்கு தேவையானது என்ன, எந்த அளவுக்கு அது அந்த அளவுக்கு நம்ம வந்து சம்பாத்தியம் செய்தா போறோம். ஆனா நாம அப்படி கிடையாது, அதுக்குள்ள 10 மடங்கு 20 மடங்கு நம்ம சம்பாரிச்சு ஒரு 10 தலைமுறைக்கு நம்ம வந்து சொத்து சேர்க்கணும்னு நினைச்சிட்டு நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள். சோ அதாவது பேராசையால் வந்து நாம வந்து இது பண்ணவங்க. சோ நாத்திகர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அழிவாளிகள், ஆனால் மாயையில் சிக்கி கொண்டுள்ளனர். அதாவது இந்த பிரபஞ்சமே நித்தியமானது, கடவுள் என்பவர் ஒருத்தர் கிடையாது, அந்த மாதிரியான தன்மை அவர்களுக்கு. இங்க நரதமா என்பது இங்க பாத்தீங்கன்னா ஜகாய் மதாய் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா 2 சண்டாளத்தனமானவர்கள், அதாவது மனிதரில் கடைநிலையோர். அவர்கள் வந்து கொலை கொள்ளை அந்த மாதிரியான செயல்கள் தான் அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். சோ ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டுமே இப்படிப்பட்டவர்கள் வந்து ஒரு பக்தர்களாக ஆவதற்கான மார்க்கம் கிடைக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நரதமாது. ஆசுரம் பாவம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ராவணேஸ்வரன், அவர் இந்த உலகத்தையே வெல்லணும்னு நினைச்சுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தவம் புரிஞ்சார். சோ அந்த மாதிரி ஒரு தன்மை பேராசை ரஜோகுணம் இருக்கிறது. எஸ். சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோர்ஜுனா ஆத்தோ ஜிஞ்சாசுர் அர்த்தாத்தி ஞானி சபரதர்ஷப. எஸ். இப்ப 4 விதமான நல்லோர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கைங்கரியம் செய்யறாங்க. அந்த 4 விதமான நல்லோர்கள் யார் அப்படிங்கறது வந்து நம்ம இங்க பார்க்க போறோம். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா துயருற்றோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ரெஸ்ட் பீப்புள், சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா துன்ப நிலையிலே உழந்துட்டு கொண்டிருப்பவர்கள், பகவான் எப்ப கண்ணை திறப்பார், நமக்கு ஒரு ரட்சணை கிடைக்குமா அப்படின்ற அந்த ஏக்கத்துல இருக்கக்கூடியவங்க. அப்புறம் செல்வத்தை விரும்புவோர், நிறைய பொருள் ஈட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இது கர்ம யோக யோகியம், அதாவது சகாம கர்ம யோகம் அந்த மாதிரி தன்மை உடையது. சோ இவர்கள் பொருள் ஈட்டினாலும் பாத்தீங்கன்னாக்கா பக்தி உண்டு இவங்களுக்கு, ஆனா அந்த பொருளை ஈட்டி பாத்தீங்கன்னாக்கா தே வில் ஸ்பெண்ட் ஃபார் த குட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நன்மையான காரியங்கள் அல்லது பகவானுடைய கைங்கரியங்களுக்கும் அவர்கள் உதவி செய்வார்கள், அப்படிப்பட்டவர்கள். நெக்ஸ்ட் கேள்வியுடையோர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அந்த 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 நிலையுடையவர், எதையுமே வந்து இன்க்விஸ்டிக்கா கேட்கறது, அதாவது இதெல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும், பக்தி பாதையை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் உடையவர்கள். அதுக்கப்புறம் பூரணத்தின் அறிவை தேடுவோர், இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது தியான பயிற்சிகள்ல பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி அந்த பகவானுடைய அந்த பூர்ண அப்சல்யூட் ட்ரூத், பூர்ணத்தினுடைய அந்த வடிவம், அதை பற்றியான ஞானத்தை வந்து புரிந்து கொள்ளணும்னு நினைச்சிட்டு அந்த மார்க்கத்துல செல்பவர்கள். இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா
வந்து 4 விதமான நல்லோர்கள், பகவானுக்கு எப்பொழுதுமே தொண்டு புரிபவர்கள். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா கஜேந்திர மோக்ஷம், திரௌபதி வஸ்திராபரணம், அப்புறம் சுகதேவ கோஸ்வாமியுடைய ஜனனம், பாகவதம் கேட்கிறாரு நம்ம பரீட்சித் மகாராஜ், அதாவது சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட. துருவ மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெறுகின்றார். ராமர் வந்து ராமர் ஹனுமன், அதாவது ஹனுமன் வந்து ராமருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து சேவகம் புரிதல். இங்க சுத கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா நைமிஷரீனத்துல பாத்தீங்கன்னாக்கா சௌனிக்க முனிவர்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பதில் அளிக்கிறார். ஸோ இந்த 4 விதமான நல்லோர்கள் இந்த இதுல இருக்காங்க. ஸோ கஜேந்திர மோக்ஷம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா துயருற்ற இதுக்கு வந்து, ஸோ இந்த யானை பாத்தீங்கன்னாக்கா யானையும் சரி முதலையும் சரி பூர்வ ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னர்களாக இருந்து சாபத்தினாலதான் பாத்தீங்கன்னாக்கா யானையாகவும் முதலையாகவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த யானையாக இருக்கக்கூடிய இந்த கஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய உன்னதமான பக்தன். ஸோ அந்த உன்னதமான பக்தன் அந்த யானை ரூபத்துல இருந்தாலும் அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா அனுதினமும் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பக்தி தொண்டுல ஈடுபடுவார். ஸோ அவ்வாறு செய்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் இந்த அங்க இருக்கக்கூடிய அருவியில இருக்கக்கூடிய அந்த முதலை வந்து பாத்தீங்கன்னாக்கா யானையினுடைய ஒரு காலை வந்து பிடித்து கொண்டு விடுது, அது விடுறதில்லை. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து பிரார்த்தனை செய்யும் பொழுது பகவான் வந்து அந்த கஜேந்திரனுக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கின்றார் இந்த முதலையை கொன்றுவிட்டு. ஸோ முதலை கொன்ன பிறகு முதலைக்கும் விமோக்ஷனம். ஸோ அதுவும் அந்த அந்த பாவ விலைகளிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சாபத்திலிருந்து அதுவும் வந்து விமோக்ஷனம் கிடைக்கின்றது. நெக்ஸ்ட் திரௌபதிக்கு வந்து பகவான் வந்து ரட்சணை. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா துக்கமான ஒரு சூழ்நிலையில பாத்தீங்கன்னாக்கா வந்து பகவான் வந்து சகாயம் செய்யறது. ஸோ அப்படிப்பட்டவர்கள் ஸோ இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை நினைக்கிறார்கள். சுகதேவ கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஜனனம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பரீட்சித் மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டுதல். அதாவது இவங்க சுகதேவ கோஸ்வாமியுடைய பிறப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ ஒரு அந்த 4 விதமான இதுல பாத்தீங்கன்னாக்கா எதுன்றத நம்ம பார்க்கணும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூர்ணத்தை அறிவை தேடுவோர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா செல்வத்தை விரும்புவோர் பாத்தீங்கன்னாக்கா இங்க நம்ம வந்து துருவ மகாராஜ் வந்து அவருடைய பொசிஷன் நாட்டை ஆளணும்னு நினைச்சு வந்தவர். இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானம். ஸோ அதாவது சுகதேவ் கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னா வியாசதேவருடைய பிள்ளை. ஸோ அவர் வந்து ஞானத்தை வந்து விருதி செஞ்சுக்கிறார், அதாவது பூர்ணத்தினுடைய முழுமையை வந்து தெரிந்து கொள்ளக்கூடியவர். அதுக்கடுத்து பரீட்சித் மகாராஜுக்கு வந்து சுகதேவ் கோஸ்வாமி தான் பாகவதத்தை வந்து சொல்கின்றார். இவர் வந்து இன்க்விஸ்டிக், இவர் கேட்கிறார், பரீட்சித் மகாராஜ் கேள்விகளுடையவர். அதே மாதிரி வந்து இங்க பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமருக்கு வந்து சேவகனாக ஆதல். ஸோ இங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு தொண்டு புரிதல். இது வந்து பூர்ணத்தினுடைய அந்த அறிவை வந்து தேடுபவர்கள். சுத கோஸ்வாமியும் பாத்தீங்கன்னாக்கா கேள்வி உடையோருக்கு வந்து சூத கோஸ்வாமி வந்து பாத்தீங்கன்னா நைமிஷரீனத்துல சௌனிக்க முனிவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுக்கின்றார். ஸோ இந்த மாதிரி 4 விதமான நல்லோர்கள் மட்டுமே பகவானுக்கு வந்து தொண்டு புரிய முடியும். எஸ், 17th ஸ்லோகம். தேஷாம் ஞானி நித்ய யுக்தா ஏக பக்திர் விசிஷ்யதே பிரயோஹி ஞானினோத்யதம் அகம் ச மம பிரியஹ. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவனாகின்றான். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஸோ பியோர் டிவோஷனல் சர்வீஸ். ஸோ பக்தி ரசாமிருத சிந்துல நம்ம வந்து இந்த பியோர் டிவோஷனல் சர்வீஸ் எப்படியெல்லாம் செய்ய முடியுங்கிறதுக்கான விளக்கங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் 2 அந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்யும் பொழுது அதை பத்தி நீங்க வந்து படிப்பீங்க. லெவல் 2, லெவல் 3, லெவல் 4ல வந்து இந்த பக்தி ரசாமிருத சிந்துல வந்து படிப்பீங்க. ஸோ அதனால நீங்க இந்த செஷன் இப்போ மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த லிங்க் லெவல் 2 லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். லெவல் 1க்கு எப்படி நீங்க வந்து செலக்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி லெவல் 2க்கு செலக்ட் பண்ணி நீங்க வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். ஆனா ஒரு ரவுண்டு அதாவது பாத்தீங்கன்னாக்கா 108 மந்திரங்கள் வந்து மகா மந்திரத்தை நீங்க ஜபிக்கணும். That is one of the conditions actually. So yes, 19th illa, yes, 17th ஆன பிறகு 19th. Yes. பகுநாம் ஜன்மானாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வசுதேவா சர்வம் இதி
स महात्मासु दुर्लभः எஸ், பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன், எல்லா காரணங்களுக்கும் காரணம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஈஸ்வரா பரம கிருஷ்ணஹ சச்சிதானந்த விக்கிரக, பகவான் வந்து சச்சிதானந்த விக்கிரக ரூபம் ஆக்சுவலி. ஸோ அநாதிர் ஆதிர் கோவிந்தக, அதாவது பாத்தீங்கன்னா ஈஸ் அநாதி ஆதி கோவிந்தக சர்வகாரிய காரணம், எல்லா காரணங்களுக்கும் காரணமாக நம்ம பரமபுருஷ பகவானை நாம அறிந்து, சோ எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றனர். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். சோ துர்லப, வெரி ரேர். அதாவது பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு மகாத்மா பாத்தீங்கன்னாக்கா மிகவும் அரிதானவன். ஸோ வெரி ரேர்லி வி கேன் see such type of people அப்படிங்கறத வந்து நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். எஸ். कामैस्तैस्तैर्वृत्तज्ञानाः प्रपद्यन्ते न्ये देवताः तं तं नियमम् आस्ताय प्रकृत्या नियता स्वया. नेक्स्ट वासिக்கிட்டீங்களா மாதாஜி? यो यो यां यां धनुं भक्ताः श्रद्धया याचितुं सितुम् इच्छति दस्य दस्याचलां श्रद्धताम् ताम् एव विदताम्यहम्. எஸ். कामैस्तैस्तैर्हृज्ञाना प्रपद्यन्ते अन्य देवता तं तं नियमम् आदाश्य பிரகிருத்தியாய நியதாஸ்வயாய. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜட ஆசைகளால், அதாவது இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயல் மேலையும் நாம வந்து பற்றுக்கொண்டு அறிவை இழந்தவர்கள். ஸோ பற்று கொள்ளும் பொழுதே ஆப்வியஸ்லி நமக்கு பாத்தீங்கன்னாக்கா ஞானம் என்பது இருக்காது, கம்மியா தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டதிலே நம்மளுடைய மனசை லயித்து கொண்டிருப்பது இருக்கும் பொழுது உண்மையான ஞானத்தினுடைய விருதி வந்து அங்க கண்டிப்பாக ஏற்படாது. தேவர்களிடம் சரணடைந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள எல்லாருமே மெயின்டைன் பண்றது தேவர்கள் தான் இல்லையா? ஸோ அதாவது பகவானுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் டீம் யாருன்னாக்கா தேவர்கள் தான். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட, ஸோ அப்ப வருணன் என்றால் அவர் வந்து மழைக்கு உரிமையாளர். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அக்னி தேவர் வந்து ஃபயர். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு தேவருக்கும் ஒரு ஒரு அதாவது செயல்கள் உண்டு. அவங்களுக்கு என்னென்ன கடமைகள் இருக்கோ அதை வந்து பகவான் ஆல்ரெடி கொடுத்திருக்கார். ஸோ அதை பாத்தீங்கன்னா அது அப்படி நாம என்ன பண்றோம்னாக்கா இந்த ஜட சக்திகள் அதனுடைய உந்துதலால் நாம் என்ன பண்றோம், இந்த ஜட ஆசைகளால் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர்களை நம்ம வந்து சரணடைந்து நம்மளுடைய இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றோம். அதாவது நமக்கு தெரிந்த விதமான அந்த பக்தி செய்யற முறையெல்லாம் நாம ஏற்படுத்தி கொள்கிறோம். ஆனா வேதங்கள் பிரகாரம் நம்மளுடைய பக்தி செயல்கள் நம்ம பின்பற்றுவது கிடையாது. எல்லாரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன், தேவர்களை வழிபட என்று ஒருவன் விரும்பும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவரிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன். அதாவது இதுல இருந்து ஒரு உண்மையை நாம தெரிஞ்சுக்கணும்னாக்கா, நமக்கு நம்ம வந்து புண்ணியங்கள் நிறைய சேர்த்திருந்தா அவங்களுக்கு இந்த ஜென்மத்திலே வந்து பகவானை சேவிக்கக்கூடிய அந்த பக்தி சேவிக்கிறதுக்கான மார்க்கம் வந்து பகவான் கொடுப்பார். அவ்வாறு நமக்கு அந்த புண்ணியங்கள் இன்னும் அதாவது பாத்தீங்கன்னா இல்லை என்றால் நாம என்ன ஆகுறோம்னாக்கா அட்லீஸ்ட் நம்ம வந்து யாரையாவது வழிபடணும்ன்ற அந்த உந்துதல் வரும் பொழுது உள்ளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்கக்கூடிய பகவான் ஒரு குறிப்பிட்ட தேவதை மேல நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம வந்து பக்தி செய்யணும். எதுக்காகனாக்கா பக்தி என்பது மிகவும் இம்பார்ட்டன்டான விஷயம் ஒரு உயிர் வாழிக்கு. அவன் பற்பல பிறவிகள் அப்படிப்பட்ட தேவர்களையே வணங்கித்தான் மீண்டும் வந்து பகவானை வணங்கக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு அவன் பிறவி எடுக்கின்றான் சென்று. அதனால வந்து டைரக்டா வந்து நம்ம வந்து பகவானை வழிபடுகின்றோம் என்றால் அது வந்து அவர்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய மகிமை. ஸோ அவ்வாறு முடியவில்லை என்றால் அட்லீஸ்ட் நம்ம வந்து தேவர்களையாவது நம்ம வழிபடும் பொழுது, ஏன்னா பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே கண்டினியூஷன், ஒன்லி ஸ்டார்டிங் பாயிண்ட் மட்டும்தான் இங்க இருக்கும், எண்ட் பாயிண்ட் வந்து பகவான் கிட்ட போற வரைக்கும் எடுத்துட்டு போறது. நம்ம எங்க விட்டோமோ இந்த பௌதிக உலகத்துல அதே இதுல இருந்துதான் பாத்தீங்கன்னாக்கா எங்க விட்ட இடத்துல இருந்துதான் நம்ம வந்து தொடர்கின்றோம் அடுத்த ஜென்மம் என்று இருக்கும் பொழுது. அதனால வந்து பக்தி என்பது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு என்னைக்குமே நித்தியமானது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ். 22 दाया सदाया श्रद्धया युक्तस् दस्यारददानं धनम् ईकदे लभते सतता कामान् मयैव विहितान् ईतान्. எஸ்.
மயைவா விஹிதான் ஹீதான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். சோ ஒருவன் அத்தகைய நம்பிக்கை கொண்டு பாத்தீங்கன்னாக்கா அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். சோ தன்னுடைய ஆசைகளை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா திஸ் இஸ் அ பிசினஸ் இல்லையா? இந்த பௌதிக ஆசைகள் மேல நாம பற்றுக்கொள்ளும் பொழுது பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த தேவர்களை தான் நம்ம சென்று வணங்குகின்றோம் இல்லையா? அதே நமக்கு மோட்சம் வேணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பாக நாம பகவானை தான் நம்ம வணங்குவோம். சோ நமக்கு இந்த பௌதிக உலகத்துல எந்த அளவுக்கு பற்றுதல் இருக்கோ அதனால அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷனா இருக்கக்கூடிய அந்த தேவர்களை நாம வணங்கி செல்கின்றோம். ஆனா உண்மையிலே அந்த தேவர்கள் கொடுக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தேவர்களுக்கெல்லாம் தேவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். எஸ். அந்தவத்து பலம் தேஷாம் தத் பவத்ய அல்பமேதசாம் தேவான் தேவ யஜோ யாந்தி மத் பக்தா யாந்தி மாம் அபி. எஸ். நாம ஒன்லி தேவர்களை இந்த பௌதிக உலகத்துல பெனிஃபிட் கிடைக்கணும். இங்க இருக்கக்கூடிய செயல்கள் மேல என்னென்ன பௌதிக செயல்கள் இருக்கோ அதுல நம்ம பெனிஃபிட் அடையணும்னாக்கா கண்டிப்பாக பௌதிக உலகத்தை வழி நடத்தி செல்பவர்களான தேவர்களை நாம பாத்தீங்கன்னாக்கா வழிபடுகின்றோம். அப்பதான் நம்ம அது எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணிக்க நம்ம அந்த பிரயத்னத்தை நம்ம செய்கின்றோம். சோ அது பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் எ லோயர் லெவல் ஆஃப் த இன்டெலிஜென்ஸ் ஆக்சுவலி. ஏன்னா நமக்கு இந்த பௌதிக உலகத்துக்கு தேவையான செயல்களை நம்ம பூர்த்தி செஞ்சுக்க வேண்டிய வேலையே நமக்கு கிடையாது. நமக்குன்னு ஒரே ஒரு விதிக்கப்பட்ட கடமை என்னன்னாக்கா பகவானுக்கு சேவை செய்யறதுதான். ஒரு உயிர் வாழி நீங்க அது எந்த சம்பிரதாயத்துல போய் பார்த்தாலுமே இவன் ராமானுஜ சம்பிரதாயத்திலையும் இதேதான். அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் தாசன். யாருக்கு தாசன்? பகவானுக்கு தாசன் என்றுதான் அவர்கள் சொல்வார்கள். சோ அது இந்த பௌதிக உலகத்திலே பாத்தீங்கன்னாக்கா நாம நம்ம கேட்க வேண்டியது எதுவுமே கிடையாது. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்வதற்கு பகவான் மார்க்கத்தை கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு அவருக்கு நாம கைங்கரியம் செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்திலேயே நாம வாழும் பொழுது விடுதலை அடைந்த ஆத்மாவாக நாம வாழ்கின்றோம். ஆனா அதை தவிர்த்து நாம இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆசைகள் அதை பேராசைகளாக கூட நம்ம மாற்றி என்ன பண்றோம்னாக்கா இந்த தேவர்களிடத்துல போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா பிசினஸ் டீலிங்ஸ். சோ நமக்கு என்ன தேவையோ நாம இது செஞ்சா பகவான் எனக்கு இது செஞ்சா உங்களுக்கு நான் இந்த பூஜை செய்யறேன், இந்த யக்னம் செய்யறேன், அந்த மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அங்க பக்தி கிடையாது. ஒன்லி பிசினஸ் டீலிங் தான் இருக்கும். சோ அவர்களை வணங்குகின்றோம். சோ அவர்களை அவர்கள் தேவர்களை வணங்குவது தவறு கிடையாது. ஆனா பிசினஸ் டீலிங்கோட நம்ம வணங்கக்கூடாது. அதுதான் தவறு ஆக்சுவலி. சோ அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் பந்தத்தை நாம் ஏற்படுத்தி கொள்வது பாத்தீங்கன்னாக்கா அது இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அந்த பலன்கள் அனைத்துமே பகவானிடத்திலிருந்து தான் வருகின்றது. சோ உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா நாம கேட்கக்கூடிய அனைத்து இதுமே நிறைவு பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த கருணையால் தான் வருகிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா தேவர்களிடத்திலிருந்து வந்தாலும் இன்டைரக்டா அவருடைய கருணையால் தான் இவர்கள் எல்லாருமே படைக்கப்பட்டவர்கள். சோ அவர்கள் இந்த காரணத்துக்காக படைக்கப்பட்ட அவர்களுடைய பக்தர்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய அருள் எல்லாமே பகவானிடத்திலிருந்தான் வருகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஆனா பகவானை வணங்குபவர்கள் இறுதியில பகவான் இருக்கக்கூடிய அவருடைய ஸ்தலத்திற்கு சென்று சேர்கின்றனர், அங்கே வாழ்கின்றனர். எஸ். அவ்யக்தம் வியக்திம் ஆபன்னம் மன்யந்தே மாம் அபுபுத்தயக பரம் பாவம் அஜானந்தோ மாவ்யயம் அனுத்தமம். எஸ். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஞானத்தை பற்றி யார் ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத அந்த நிலையில் இருப்பவர்கள் பகவான் என்னும் இந்த பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும், அதாவது எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றார், நம்ம கண்களுக்கு புலப்படாது இருக்கின்றார், தற்பொழுது உருவத்தை ஏற்றிருப்பதாகும். சோ இந்த உலகத்துல வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவரும் நம்மள மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு மனிதராக உருவற்றி ஏற்றிருக்கின்றார் என்று எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை அவர்கள் அறிய மாட்டார்கள். சோ அதாவது என்னைக்குமே நித்தியமா இருக்கக்கூடிய அந்த
ஸ்தலம், பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலம் பாத்தீங்கன்னா மிக உயர்ந்ததுமான அந்த பரம இயற்கை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அதை பத்தி அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. எஸ், 25, 26 ரெண்டு வாசிங்க மாதாஜி. நாகம் பிரகாச சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோயம் நாபி ஜானாதி லோகமாம் அஜம் அவ்யயம் வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுனா பவவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேத நகஸ்சன. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஞானம் அற்ற அந்த நிலையில் இருக்கும் பொழுது நாம எல்லாரும் கூட அறியாமையில் இருந்தவர்கள் தான். இப்பதான் நம்ம ஏதோ பகவத்கீதையை கொஞ்சம் படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அந்த பகவத்கீதை படிக்கிறதுக்கும் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு இருக்க வேண்டும் இல்லையா? கொஞ்சமாவது நம்ம வந்து எங்கேயாவது நற்காரியங்களோ அதாவது பக்தியோ செஞ்சிருந்தா மட்டுமே இந்த பகவத்கீதையை நம்மளால படிக்க முடியும். சோ நீங்க எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இந்த கோர்ஸ்ல வந்து உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு பகவானுடைய கருணை இருக்கிறது என்று அர்த்தம். சோ இந்த ஜர்னியை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க அப்படியே எடுத்துட்டு போகணும். சோ இடையில நீங்க விட்டுற வேண்டாம். இது உங்களுக்கு தான் நன்மை. ஸோ நெக்ஸ்ட் லெவல் நீங்க கண்டிப்பாக எடுத்து செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது நல் மார்க்கத்துல எடுத்துட்டு போய் விடுறது. ஸோ டோன்ட் லீவ் திஸ் அசோசியேஷன் வந்து. ஸோ நீங்க டீடைல் ஸ்டடி படிக்கும் பொழுது இன்னும் நல்லா தெரிஞ்சுக்குவீங்க. இது எல்லாமே ஹை லெவலா நாங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு ஓவர்வியூ தான் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த 18 நாட்கள்ல எல்லாத்தையுமே எங்களால கவர் பண்ண முடியாது. ஃப்ளோ வந்து வரும். ஆனா வந்து நீங்க வந்து டீடைலா படிக்கணும்னாக்கா நீங்க டீடைல்டு கிளாஸ் வந்து நீங்க சேர்ந்துக்கலாம். அதுக்கான அப்ளிகேஷன் கூட பாத்தீங்கன்னாக்கா அடுத்த வாரம் எனேபிள் பண்ணுவாங்க. நீங்க எல்லாருமே ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஃபில் பண்ணலாம். ஸோ ஆன்லைன்லயே நான் ஓப்பன் பண்ணும்போது நீங்களும் ஓப்பன் பண்ணி அதை வந்து சப்மிட் பண்ணுங்க. ஸோ நாகம் பிரகாஷ்ய சர்வஷ்ய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம இது சிற்றறிவுடைய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஞானம் என்பது கம்மி தான். நமக்கு இருக்கிறது எல்லாமே லிமிட்டட் தான். இதுல நம்ம வந்து தவறாக நம்மள வந்து எண்ணிக்க வேண்டாம். ஸோ ஆனா நம்ம இருக்கக்கூடிய இந்த உலகமே அதாவது கலியுகமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷார்ட் லைஃப் ஸ்பேன். நமக்கு ஆயுட்காலமே பாத்தீங்கன்னாக்கா 100 ஆண்டுகள் தான் நம்ம இருக்கிறது. ஒவ்வொரு உயிர் வாழுமே மேக்சிமம் 100 வயது தான் நம்மளால இருக்க முடியும். ஸோ அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம 100ஐ வந்து எட்டுகிறோம் என்றால் எல்லாருமே கிடையவே கிடையாது. ஸோ நிறைய பேர் பாத்தீங்கன்னா சிறு வயதிலே இறக்கக்கூடிய இதுல போயிடுறோம் நம்ம. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய புலன்களும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே லிமிட்டட். நம்மளுக்கு இன்டெலிஜென்ஸும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே லிமிட்டட். ஸோ அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அறியாமையில தான் நம்ம வந்து உழண்டுட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவங்க நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொழுதும் வந்து பகவான் அந்த அந்த அஜ்ஞானத்திலேயே நம்ம கடைசி வரைக்கும் உழந்துட்டு இருந்தா பகவான் என்னைக்குமே அவர்களுக்கு தோன்றுவது கிடையாது. நான் எனது அந்தரங்க சக்தியால் வந்து கவரப்பட்டுள்ளேன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். சோ எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை அவர்கள் அறிவது கிடையாது. அதாவது பாத்தீங்கன்னா பகவான் இஸ் அன்பார்ன், அழிவற்றவர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்றைக்குமே இருப்பவர். அவர் என்னைக்குமே நிலைத்திருப்பவர், பெர்மனன்ட், எட்டர்னல் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானம் என்பது நமக்கு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நான் கடந்த காலத்தையும் அதாவது காலத்தில் நடந்தவை, இப்போ நடந்துகின்றிருக்கிறது, இனிமே நடக்க போறது எல்லாத்தையுமே எனக்கு தெரியும். ஏன்னா அவருடைய உடலும் ஆன்மாவும் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது. நமக்கு தான் வந்து உடல் அழியக்கூடியது, ஆன்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது. சோ ஆன்ம ரூபமும் பரமாத்மா ரூபமும் குவாலிட்டியில வந்து சிமிலர். ஆனா உடல் ரீதியாக பார்க்கும் பொழுது பகவானுடைய உடலும் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமானது, ஆனா நமது வந்து நித்தியமற்றது. ஏன்னா அது பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது, பகவானது வந்து ஆன்மீக இயற்கையை சம்பந்தப்பட்டது. நம்மளுடைய ஆத்மாவும் ஆன்மீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது, அதனால்தான் அது நித்தியமானது என்று நாம சொல்கின்றோம். சோ எனவே எல்லா ஜீவாத்மாக்களையும் பகவான் அறிவார். ஆனா நாம தான் அவரை வந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்வதும் கிடையாது. நமக்கு புரிந்து கொள்ளணும்ன்ற அந்த ஞானத்தினுடைய லெவலை வந்து நம்ம வந்து விருதி செஞ்சுக்கணும்ன்ற அந்த பிரயத்தனமும் நம்ம வந்து செய்யறது கிடையாது. ஆனா அவ்வாறு அதையும் மீறி பாத்தீங்கன்னாக்கா நமக்கு புண்ணியங்கள் என்று இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கோர்ஸ்ல எல்லாம் நம்ம ஜாயின் பண்ணி நம்ம அந்த ஞானத்தை நாம விருதி செஞ்சுக்கிறோம். எஸ், 28 வாசிங்க மாதாஜி. ஏஷாம் த்வ அந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மனாம் தேத்வந்தவ மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ரதஹா.
சோ நாம வந்து பாத்தீங்கன்னா முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு, இதுதான் நம்ம வந்து நான் முன்னாடி கூட அந்த 2 ஸ்லோகம் படிக்கும்போது கூட சொன்னேன். நமக்கு நல் கர்மங்கள் என்று இருந்தால் மட்டுமே நாம பக்தி பாதையில முன்னேற முடியும். எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டதோ, சோ பாவங்கள் எல்லாமே வந்து கிளியரன்ஸ் ஆனாதான் நம்ம இந்த மார்க்கத்துக்கே நாம வந்து செல்ல முடியும். எவர்களது மயக்கத்தின் இருமையிலில் பூரணமாக விடுபட்டு இருக்கிறார்களோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இல்யூஷன், மாயையில் கட்டுண்டு இருக்கக்கூடியவர்கள் தான் நாம இந்த உலகத்துல. ஆனா அந்த கட்டுண்ட இதுல இருந்து நம்ம வெளிப்படுகின்றோம் என்றால் பக்தியில போனா மட்டும்தான் நம்மளால அதை வந்து வென்று வெளியில வர முடியும். சோ அந்த மாதிரி ஒரு நிலையில அந்த இருமை என்றால் த பேலன்ஸ், அதாவது நமக்கு பாவ புண்ணியம் என்று 2 இருமைகள் உண்டு. சோ பாவங்கள் வந்து செய்த பாவங்களுக்கு நம்ம தண்டனைகளை கண்டிப்பாக, தண்டனை என்றால் அதனுடைய அவுட்கம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம ஒரு விதையை வந்து நிலத்துல நம்ம வந்து போடுறோம்னாக்கா அந்த விதையினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வரக்கூடிய செடியினுடைய குவாலிட்டி தெரியும் இல்லையா? நல்ல விதையை நாம விதைக்கும் பொழுது தரமான ஒரு செடி வந்து கண்டிப்பாக வளர்கின்றது. சோ ஆனா வந்து அந்த விதை வந்து நல்ல விதை இல்லை என்றால் அந்த செடியினுடைய ஆரோக்கியம் கூட பாத்தீங்கன்னாக்கா சில நாள் மட்டுமே இருக்கும். அதுக்கப்புறம் அது இறந்து போகக்கூடிய தன்மைக்கு செல்கின்றது. சோ அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகள் வந்து அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அதாவது புண்ணியமாகவும் இருக்கலாம், பாவமாகவும் இருக்கலாம். ஆனா அந்த பாவங்களுக்கான அந்த விளைவுகளை நாம சந்திக்கத்தான் வேண்டும். சோ அந்த விளைவுகள் எல்லாமே, அதாவது அந்த புண்ணியங்கள் பாவங்கள் எல்லாமே கழிந்த பிறகுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புண்ணிய காரியங்கள்ல நம்மளால ஈடுபட முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா புண்ணியங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய அக்கௌண்ட்ல இருக்கணும்னு நினைச்சோம்னாக்கா நாம சொர்க்கத்திற்கு சென்று மீண்டும் இந்த பௌதிக உலகத்திற்கு திரும்பி வரத்தான் வேண்டும். அதனால்தான் புண்ணியங்களா இருந்தாலும் அதை பகவானுக்கு அர்ப்பணிக்கணும்ன்ற அந்த மனசு நமக்கு இருக்கணும். சோ 2 இருமைகளையுமே நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கணும். அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து 2 இதுமே 0 பண்ணா மட்டும்தான் நம்ம வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக நாம் ஆகின்றோம். எப்ப இதுல வந்து ஏதாவது கொஞ்சம் நஞ்சு இருந்தாலும் மீண்டும் வந்து இந்த பௌதிக இயற்கையில நாம செய்த கர்மங்களுடைய பலன்களுக்கு ஏற்றவாறு நாம பிறவி எடுத்து இந்த உலகத்துல நாம வாழ்வோம். அதுக்கப்புறம் மடிவோம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். எனவே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். சோ இப்படி ஒரு குவாலிட்டி இருந்தா மட்டும்தான் பகவானிடத்துல மன உறுதியோட பக்தி தொண்டு நம்மளால செய்ய முடியும். இல்லைனாக்கா நமக்கு அந்த ஸ்திரமான புத்தியோட நம்மளால பக்தியை வந்து செய்ய முடியாது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். எஸ் 30th. ஜாதி பூதாதி தைவம் மாம் ஜாதி யக்ஜம் சயே விதுஹு பிரயாண காலே பீச்சா மாம் தே விதுர் யுக்த சேதசகா. எஸ் ஆதிபூதாம். ஆதிபூதம் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆதி 3 நிலைகள் உண்டு. ஒன்று ஆதிபூதம், ஆதி தெய்வம் அண்ட் ஆதி ஆத்மம். அதாவது இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய அந்த செயல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்கா ஆதி ஆத்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதி ஆத்மம், ஆதி ஆத்மம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதி பூதம். பூதம் என்றால் இந்த பிரபஞ்சம் என்று பொருள் ஆக்சுவலி. ஸோ ஆதி பூதம், நம்ம இந்த பிரபஞ்சத்துல பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தி எத்தனையோ உயிர் வாழிகள் இருக்கின்றது. அதுக்கப்புறம் மேட்டர் ஜடம் அண்ட் ஜட பொருட்களும் இருக்கின்றது. ஸோ இந்த நேச்சுரல் கெலாமிட்டிஸ், அதாவது தேவர்கள் அவர்களுடைய இதெல்லாமே நம்ம வந்து பார்க்கின்றோம். அவர்களுடைய கருணை எல்லாமே பார்த்தீங்கன்னா சில சமயத்துல மழை நிறையவே வந்து அடிச்சுட்டு போகும். சில சமயத்துல வறண்ட பாலைவனமா நம்ம, அதாவது நீர் குடிக்கிற தண்ணிக்கு கூட நம்ம வந்து பஞ்சமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து இயற்கையில வரக்கூடிய இந்த மாற்றங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அதனால நமக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சங்கடங்களாகவும் இருக்கலாம், நன்மைகளும் இருக்கலாம். அது வந்து ஆதி பூதம் அப்படின்ட்டு சொல்வோம். அதே மாதிரி ஆதி தெய்வம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து தேவர்களும், அதாவது பகவானுடைய இந்த ரூபத்துல தான் எல்லா தேவரும் 30 கோடி தேவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பகவானுடைய ரூபத்திலே நம்ம வந்து அவருடைய இதுலயே வந்து நம்ம பார்க்கின்றோம். அவருடைய உடல்லே நம்ம வந்து விராட் ஸ்வரூபம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வரூப தரிசனத்துல நம்ம பார்ப்போம். அந்த அவர்களுடைய செயல்கள் இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பிரகாரமே வந்து நடக்கக்கூடிய அனைத்தும் நமக்கும் அந்த தேவர்களுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த செயல்பாடுகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதி தெய்வம் என்று சொல்வோம். சோ இந்த மாதிரி ஆதி யஜ்ஞம் என்பது இந்த
நம்ம ஹிருதயத்துல பரமாத்மாவா உட்கார்ந்து இருக்கவர் தான் வந்து யக்னேஸ்வரன். அதுதான் ஆதி யக்ஞம். சோ அந்த பரமாத்மா ஸ்வரூபம் இந்த உள்ள இருந்துட்டு நம்மள வழி நடத்தி செல்கின்றார் இல்லையா, அது வந்து ஆதி யக்ஞம் அப்படின்னு சொல்லுவோம். சோ இந்த பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்கள் அனைத்துமே ஆதி யக்ஞம் என்பது நாம செய்யக்கூடிய வந்து யக்ஞங்கள். சோ அந்த யக்ஞத்துக்கே உரியவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா யக்னேஸ்வரர். சோ அவர் நம்ம ஹிருதயத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா 4 கைகளுடைய பரமாத்மாவாக உட்கார்ந்திருக்கார். என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் பிரயாண காலே அபிஷாமாம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் இறக்கும் தருவாயில் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து நினைத்தால் அவரை பற்றி வந்து அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். விதுர் யுக்த சேதச, யுக்தா என்றால் அதாவது பார்த்து யோகத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலைத்திருப்பவன் என்று பொருள். சோ மரண நேரத்தில் கூட பரம புருஷ பகவான் ஆன என்னை வந்து அறிய முடியும், அவரை நாம புரிந்து கொள்ள முடியும். எஸ், இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. முடிச்சிருங்க பிரபு. நீங்க இது சொல்லிடுறீங்களா இன்னைக்கு? ஸ்ரீமத் பகவத் கீதாச்சு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோக நாம சப்தமோதத்யாயகா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து நம்ம சீதாராமன் பிரபுஜி பாத்தீங்கன்னாக்கா இந்த பிராணயாமாவுக்கும் மகாமந்திரத்திற்கும் பற்றிய ஒரு ஒப்பீடு, கம்பேரிஷன். சோ நம்ம மகாமந்திரம் சொல்வதால் என்ன உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்துக்கு சம்பந்தப்பட்ட இதுவும் அவர் சொல்றாரு. அதே மாதிரி பிராணயாமத்தினுடைய கனெக்டிவிட்டி வந்து இங்க சொல்ல போகின்றார். அதனால வந்து நீங்க வந்து இதை கண்டிப்பாக இதை பார்க்கணும். ஸோ நீங்க தயவு செஞ்சு டோன்ட் லீவ் அது ஒரு 10-15 நிமிஷம் தான் இருக்கும். நீங்க கண்டிப்பாக இந்த செஷனை வந்து அட்டெண்ட் பண்ணுங்க. டோன்ட் லீவ் த செஷன். ஆரம்பிக்கலாம் மாதாஜி. எஸ் எஸ் பிரபுஜி. கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். சார் பிரபுஜி நீங்க வீடியோ ஆன் பண்ணிருக்கீங்களா? இருங்க ஒரு நிமிஷம், உங்களை ஸ்பாட்லைட் பண்ணணும் நான். ஒரு நிமிஷம். வீடியோ ஆன் பண்ணிருக்கேன் மாதாஜி. கரெக்ட் பண்ணிருக்கேன். நம்ம கிருஷ்ணா பிரபு வந்தாரே இப்போ? நான் வந்தப்ப பார்க்கவே இல்லை. இப்பதான் வந்தார். வந்து ஆனா காணமே. ஒரு கோஹோஸ்ட் பண்ணலாம்னு நினைச்சேன் நான். வந்திருக்க. எஸ், நீங்க போல்ஸ் போட்டுருங்க கிருஷ்ணா பிரபு, அவங்க பாட்டு பண்ணிட்டு இருக்கட்டும். சோ அது இதையும் கேட்கட்டும். ஓகே மாதாஜி. நான் ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க பிரபு. ஓகே, நம்ம இப்ப பிரணயாமம் மற்றும் மகாமந்திரம் பற்றிய ஒரு ஒப்பீடு பார்க்க போறோம். எஸ், எல்லாரும் அப்படியே நீங்க சைலண்டா வந்து உங்களுடைய போல்ஸும் நீங்க வந்து பண்ணிக்கோங்க. எஸ், இல்லன்னா போல் வந்து ரெண்டாவது பண்ணலாமே, அதான் ஈஸியா இருக்கும். இல்ல நம்ம எதுவும் பண்ண போறது இல்ல, அவங்க படிச்சிட்டு அவங்களே பண்ணிக்கிட்டோம். நாம எதுவும் எக்ஸ்பிளனேஷன் கிடையாது. பார்க்க முடியுமான்னு தெரியல. இல்ல போயின்னு இருக்கு, ஆல்ரெடி போயின்னு இருக்கு. சரி, ஓகே ஓகே. மாதாஜி நேற்று கிளாஸ்ல நடத்தியிருப்பாங்க உங்களுக்கு. இந்த கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம் லேட்டரை பத்தி சொல்லியிருப்பாங்க. இதுல அஷ்டாங்க யோகம்ல தான் நம்ம பேச போறோம். இதுல யமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இதுல வந்து பிரணயாமம் பத்தி இப்ப பேச போறோம். இதுல பிரணயாமம் பத்தி அஷ்டாங்க பத்தி திருமூலரோட கருத்து என்னன்னாக்க, இமயம் அப்படின்னா கொல்லாமை, பொய் கூறாமை, களவாமை, ஆராய்ந்தறிதல், நல்லான், அடக்கமுடையான், நடுநிலைமை தவறாமை. நியமம்னா பரிசுத்த மனம், கருணை காட்டும் உள்ளம், குறைவான உணவு உண்ணுதல், பொறுமை, நேர்மை, உண்மையை பேசுதல், நடுநிலைமை தவறாமை மற்றும் காமம், களவு, கொலை செய்யாமை. ஆசனம்னா ஒன்றும் இல்லை, ஆசனம் பண்றதான் சொல்றாங்க. பல்வேறு ஆசன நிலைகள். பிரணயாமம் அப்படின்னா மூச்சு பயிற்சி. பிரணயாமம் என்றால் பிராணை பற்றிய அறிவு மற்றும் அதை நமது வயப்படி அடக்குதல் என்று பொருள். பிரத்யாகாரம் பிரத்யாகாரம் புலன்களை அகத்தே ஒடுத்துதல். தாரணை அப்படின்னா மனதை ஒருநிலைப்படுத்துதல். தியானம்னா யோக நிலை. சமாதி என்னன்னா உணர்வும் நினைவும் அற்ற நிலை, தன்னிலையற்ற நிலை. பகவத்கீதையில முதல் ஆதாரம் இதுல இருந்துட்டா 4.29 ஸ்லோகத்துல அபானா
பானே ஜீஸ்வதி பிராணம் பிராணே பானம் ததாபரை பிராணாபான கதித்ருவா பிராணாமய பிராணாயான ஆபரே நியாதக பிராணன் பிராணேஷ் ஜீஸ்வதி. இதோட அர்த்தம் வந்து சமாதியில் இருப்பதற்கான சுவாச கட்டுப்பாடு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டுள்ள சிலர் உச்சுவாசத்தில் வெளிச்சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளிச்சுவாசத்தில் உச்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று இறுதியில் சுவாசத்தை முழுமையாக அடக்கி சமாதியில் நிலை பெறுகின்றனர். வேறு சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளிச்சுவாசத்தோடு கூடிய யோகமாக அர்ப்பணிக்கின்றனர். இதோட பொருளுரை என்னன்னாக்கா, பிரபுபாதா சொல்லியிருக்கிற பொருளுரை வந்து சுவாசத்தினை கட்டுப்படுத்தும் இந்த பயிற்சி பிரணயாமம் என்று அழைக்கின்றனர். புலன்களை அடக்குவதற்கான ஆன்மீக உணர்வில் முன்னேறுவதற்காகவும் சிபாரிசு செய்யப்படுகிறது. பூரக, கும்பக, ரோசக என 3 நிலைகள் ஒரு சேர பயிலப்படுகிறது. கும்பக யோகத்தை பயின்று யோகிகள் வாழ்வு காலத்தை நெடுங்காலத்துக்கு நீட்டிக்கின்றனர். அதே இதை வந்து திருமந்திரத்துல வந்து திருமூலர் இது மாதிரி சொல்லியிருக்காரு. ஏறுதல் பூரகம் 2 வாமத்தால், ஆறுதல் கும்பகம் 64 ஊறுதல் 32 ரோசகம், மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகமானே. பூரகம் அப்படிங்கிறது ஏறுதல் அப்படின்னா மூச்சு இழுக்கிறது உள்ளர. ஈரட்டுனா 2 16 மாத்திரை அளவு மூச்சை இழுக்கணும். ஆறுதல் அப்படின்னா உலர அடைக்கிறது, மூச்சை இழுத்துட்டு வெளியே விடாம ஹோல்ட் பண்றத கும்பகம்னு சொல்றாங்க. அது 64 மாத்திரை அளவு ஹோல்ட் பண்ணணும். ஊறுதல் அப்படின்னாக்க வெளியில மூச்சை விடுறது 32 ரோசகம். அதாவது இங்க 16, இங்க 32, 64 அந்த ரேஷியோ வந்து மெயின்டைன் பண்ண, அவ்வளவுதான். 32 மாத்திரை அளவு பண்றது ரோஷகம். மாறுதல் ஒன்றின்கண் வஞ்சகம், இது வந்து லெஃப்ட் ரைட் நாசில் மாற்றி மாற்றி பண்றது தான் அவர் சொல்றாரு. இதற்கான ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன் இது. இதுல வந்து இந்த பாயிண்ட்ல லென்ஸோட எம்டி பாயிண்ட் மூச்சு இழுக்கிறோம்னு வச்சுங்க, பூரகம் 16 மாத்திரை அளவு மூச்சை இழுக்கணும். அப்புறம் 64 மாத்திரை அளவு மூச்சை உள்ள அடக்கணும். அப்புறம் 32 மாத்திரை அளவு மூச்சை வெளியே விடணும். திரும்ப 64 மாத்திரை அளவு மூச்சை உள்ள இழுக்காம எம்டி லென்ஸ் வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணணும். இது வந்து கம்ப்ளீட் சைக்கிள். ஒரு மாத்திரை, இப்ப நான் மாத்திரைன்னு சொல்றேன், இதோட அளவு என்ன? ஒரு மாத்திரைங்கிறது ஒரு கன்சிமிட்டும் நேரம் அல்லது விரல் சொடுக்கும் நேரம். இதுதான் இந்த பிரணாயாமத்தோட பேசிக். இதுக்கு என்ன கனெக்ஷன் என்ன இருக்கு? மகாமந்திரத்துக்கும் பிரணயாமத்துக்கும் என்ன இணைப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா, கிருஷ்ணா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ராமா என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ஹரே என்று உச்சரிக்க 4 மாத்திரைகள் தேவை, ஹரே கிருஷ்ண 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 ஹரே என்று உச்சரிக்க 8 சிலபல் இருக்கு, இன்டூ 4 32. அதே மாதிரி ஹரே ராம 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 ஹரே என்று உச்சரிக்க 32 மாத்திரை தேவை. இப்ப முழு மந்திரம் உச்சரிக்க 64 மாலைகள் தேவை. அதுதான் கும்பகம். கும்பகம் பண்ணும்போது முழு மந்திரம் உச்சரிக்கலாம். பாதி மந்திரம் உச்சரித்து 32 தேவை, அது பூரகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பாதி உச்சரிக்க 16 மாத்திரை, அது ரோசகம் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் டைமிங் ரெஃபரன்ஸ்க்கு தான் எனக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது மகாமந்திரின் உச்சரிப்பில் பிரணாயாமம் எப்படி வருது? மூச்சை உள்ளிழுப்பது பூரகம். ஹரே கிருஷ்ண அப்படி சொன்னா 16 மாத்திரை அந்த அளவுக்கு, அந்த டைமிங்க்கு மூச்சை உள்ள இழுத்தா போறோம். மூச்சை உள்ள அடக்குவது உள்கும்பகம், முழு மந்திரம், அதாவது 64 மாத்திரை. மூச்சை வெளிவிடுவது வெளிக்கும்பகம், பாதி மந்திரம் 32 மாத்திரை. மூச்சை இழுக்காமல் அடக்குவது, திரும்ப மூச்சை இழுக்காமல் உள்ளடக்கிறது உள்கும்பகம், முழு மந்திரம் 64 மாத்திரை. மூச்சை இழுக்கும் போதும் அண்டு விடும் போதும் பாம்பு சீறுவது அண்டு ஊறுவது போல இருக்கும் போது, மூச்சை இழுக்கும் போது எப்படி இருக்கணும் அப்படின்னு பாம்பு சீர்ற மாதிரி இருக்கணும். மூச்சை விடும்போது மெல்ல அப்படின்னு விடணும். அதெல்லாம் டபுள் த டைம், 16 மாத்திரை, இதுல 32 மாத்திரை. கண் பார்வை எப்படி இருக்கணும்? ஊசி பார்வை மாதிரி இருக்கணும். கையில ஊசி வச்சுட்டு ஒரு நூலை கோக்கும்போது எப்படி கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வச்சு பார்ப்போம். அப்ப அந்த ஊசி கோக்கும்போது நம்ம மூக்கோட நுனி தெரியும். அதுதான் ஊசி பார்வைன்னு சொல்லுவாங்க. 2 கண்களாலும் நாசி நுனி நோக்குதல். தலை குளியாமல் ஜபமாலையை பார்த்து ஜபம் செய்யும் போது நமக்கு நாசியின் நுனி தெரியும். இந்த கண் பார்வை இந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் வந்து இந்த பொசிஷன்ல பண்ணணும் நம்ம இது பிரணாயாமத்தை மகாமந்திரம் சொல்லும் போது. மகாமந்திரத்தை பிரணயாமத்துடன் எப்படி இணைப்பது? ஜஸ்ட் இப்ப என்ன சொல்றேன்னாக்கா, இதுல வந்து மாத்திரை சொல்லியிருக்கோம் நம்ம இதெல்லாம் இல்லையா. இப்ப நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா, ஒரு முழு மந்திரம் சொல்லும் போது எனக்கு வந்து 5.75 செகண்ட் ஆகுது. இது வந்து ஒரு கும்பக அளவு. உள்மூச்சு 16 மாத்திரை எடுத்து உள்கும்பகம் 64 மாத்திரை, அதாவது 5.7 செகண்ட்
ஹோல்ட் பண்ணி வெளிமூச்சு 32 மாத்திரை விட்டு திரும்ப வெளிக்கும்பகம் 5.75 செகண்ட் பண்றது. இப்ப வந்து நார்மலா இதுல என்னன்னாக்கா உள் மூச்சு வெளி மூச்சு 2 தான் நார்மலா விடுவோம். ஒரு மனிதன் வந்து ஒரு நிமிஷத்துக்கு 15 நிமிஷம் 15 முறை மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடுறது ஒரு சைக்கிள். அந்த 15 சைக்கிள் வந்து மூச்சு இழுத்து விட்டாங்கனாக்கா நார்மலான இது. அது வந்து நான் இப்ப நிறைய பேருக்கு அந்த 15 டைம் இருக்காது. 20 இருக்கும், 25 இருக்கும், 30 இருக்கும். சமயத்துல கோவப்படும் போது இன்னும் ஜாஸ்தியா கூட இருக்கும். வேகமா மூச்சு விடுவோம். அதனாலதான் கோவப்பட்டா ஆயுள் குறையும்னு சொல்றது காரணம் தான். இதுல என்னன்னாக்க இப்ப இந்த இடையில இந்த உள்கும்பகம் நம்ம சேர்க்கறதுனால உள்மூச்சும் வெளிமூச்சும் நார்மல் மூச்சு நமக்கு இடையில 2 உள்கும்பகம் சேர்க்கும் போது 5.5 செகண்ட் 5.75 செகண்ட் 5.75 செகண்ட் கிட்டத்தட்ட 11.5 வினாடிகள் ஆயுள் சேமிப்பு. ஆயுள் சேமிப்பு எப்படி வரும்? பேசிக்கா நம்ம பாடி டிசைன் டு இன்ஹேல் எக்ஸேல் வந்து 21,600 பர் டே. ஒரு நாளைக்கு அவ்வளவு மூச்சு இழுத்து விடணும் ஒரு சைக்கிள். அதுல வந்து எவ்வளவு நேரம் நம்ம வந்து ஹோல்ட் பண்ணி அதை மூச்சு இழுத்து விடாம, அதாவது மூச்சு உறுப்புகளை உபயோகிக்காம இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆயுள் எக்ஸ்டெண்ட் ஆகுங்கிறது தான் கணக்கு. இதுல வந்து இந்த கிராஃப் படி பார்த்தாக்க 7.5 வினாடிகள் நமக்கு வந்து ஆயுள் சேமிக்கிறோம். மகாமந்திரம் உச்சரிப்பதன் மூலம் ஆயுள் காலம் எப்படி நீடிக்கிறது? ஒரு கும்பகத்திற்கு 5.7 வினாடிகள் ஆகிறது. ஒரு பிரணயாமத்தின் சேமிப்பு 11.5 வினாடிகள். ஒரு நாளைக்கு 108 × 16 / 2னா 864 பிராணாயாமம் பண்றோம். ஒரு நாளைக்கு சேமிக்கப்பட்ட ஆயுள் காலம் 2.76 மணி. ஒரு நபர் 5 வயதில் மகாமந்திரம் உச்சரிக்க ஆரம்பித்தால் இந்தியரின் சராசரி ஆயுட்காலம் 69.4 வருடம் என்றால் மகாமந்திரம் உச்சரிக்க கிடைக்கும் ஆண்டு 65.4 ஆண்டுகள். மொத்த வாழ்நாள் 65.4 ஆண்டுகளுக்கு ஒரு நாளைக்கு 2.7 மணி நேரம் சேமிப்பு என்றால் கிட்டத்தட்ட 76.92 வருது இயர். இப்ப 16 சுற்றுகளுக்கு ஆயுள் காலம் 69.4க்கு பதிலாக 77 ஆண்டுகளாகும். 32 சுற்றுகளுக்கு 82 ஆண்டுகளாகும். 48 சுற்றுகளுக்கு 92 ஆண்டுகளாகும். 67 சுற்றுகளுக்கு 100 ஆண்டுகளாகவும் நீடிக்கிறது. எனவே மகாமந்திரம் மூலம் பிரணயாமம் செய்து வாழ்வு காலத்தை நீடிக்க முயல்வோமாக. இப்ப வந்து வாழ்வு காலத்தை உடம்பு நீடிக்கிறத பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து உடம்பினை விட்டு உயிர் நுங்குமாய் என்ன செய்வார்? மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து அடுக்குவார். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார். நன்கலம் கவிழ்ந்த போது நம்கலம் கவிழ்ந்த போது நாரம் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனை. மண்பானை கவிழ்ந்து உடைந்து போனால் அது தேவைப்படும் என அடுத்து அடுக்கி வைப்பார்கள். வெண்கலப்பானை விழுந்து நசுக்கி போனால் அது வேண்டும் என்று பாதுகாப்பார்கள். ஆனால் நமது உடம்பை விட்டு உயிர் போய் கிடக்கும் போது அதனை பிணம் என்று இழந்து அது கிடந்தால் நாரும் என குழி வெட்டி அதை போட்டு முடிவிடுவார்கள். இப்படி ஒரு காசுக்கும் உதவாத எஞ்சான் உடம்பில் நின்று ஆட்டுவித்த மாயம் என்ன மாயம் ஐயா என்ற கணக்கு என்று இதுக்கு அர்த்தம். ஊரெல்லாம் கூடி ஒடுக்க எழுதிட்டு பேரினைக்கு பிணம் என்று பெயரிட்டு சூரியங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி இடை புகிந்தார்களே. என்ன அர்த்தம்? நம்ம உடம்பு விட்டு உயிர் போயிடுச்சுன்னா எவ்வளவு அழகான பேர் வச்சிருந்தாலும் பிணத்தை எப்போ எடுக்க போறோம்னா கேட்பாங்க. பேரை சொல்லி கேட்க மாட்டாங்க. நமது உயிரை விட்டு உடல் நீங்கி நமது நிலை இதுவே. இந்த மாதிரி உடலை இப்படி பேன்றது எப்படி இது வளர்க்கறது பற்றி ஃபர்தரா பேசலாம். உடம்பை உயிரை ஏன் வளர்க்க வேண்டும்? உடம்பார் அழியில் உயிரார் அழிவர். திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். அதாவது திருமூலர் என்ன சொல்றாருன்னா, உடம்புக்குள்ள வந்து இறைவன் இருக்கிறத அறிஞ்ச பிறகுதான் அவர் வந்து உடம்பு வளர்க்க ஆரம்பிச்சனா. உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புனுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானை இருந்து ஓம்பு கொண்டேனே அப்படின்னார். அதாவது உடல் போனால் அறிவு போகும், உடல் இருந்தால் உயிர் இருக்கலாம், உயிர் இருந்தால் அறிவும் இருக்கும், அறிவு இருந்தால் மெய்ஞானம் சேரலாம். ஆக மொத்தத்துல உடம்பு தான் ஆதாரம் எல்லாத்துக்குமே. அதை பேஸ் பண்ணி தான் உயிர் இருக்கும், உயிர் இருந்தால் தான் அறிவு இருக்கும், அறிவா இருந்தால் தான் மெய்ஞானம் போகும், மெய்ஞானம் சேர முடியும் அப்படின்னு சொல்றாரு. கும்பயோக பயிற்சியின் மூலம் ஒருவன் தன் ஆயுள் காலத்தை ஆன்மீக உணர்வில் பக்குவமடைவதற்காக நீட்டிக்க முடியும். புத்திசாலி யோகி அடுத்த பிறப்புக்காக காத்திருக்கலாமல் ஒரே வாழ்வில் கும்பகத்தின் மூலம் தனது வாழ்வை பற்பல வருடங்கள் நீட்டித்து ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்கிறார். சரி, நம்ம வந்து வாழ்வை நீட்டிக்கிறோம். வாழ்வை நீட்டிச்சாலும் வந்து நோய் இல்லாம இருக்கணும்ல, அதுக்கு என்ன செய்யறது? நோய் இல்லாம இருந்தாதான் அந்த வாழ்வை நீட்டிக்கிறதுனால நமக்கு ஏதாச்சும் அந்த லைஃபை என்ஜாய் பண்ண முடியும். அப்ப என்ன சொல்ல, புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நிம்மலம் ஆக்கியல் உறுப்பு சிவக்கும் உரமும் கருக்கும் புறப்பட்டு போகான் புரிசடையானே. அது உள்ளிருந்து புறப்பட்டு வெளிப்போய் மீண்டும் உட்புகுந்து திரிகின்ற உயிர்ப்பினை மூச்சு பயிற்சி மூலம் முறைப்படி தடுத்து உள்ளிருத்தி பெருமான் அருளால் தூய்மையாக்கி ஒழுக வல்லாருக்கு உயிருக்கு உயிராய் உடன் நின்று விளங்கும் பெருமானும் உள்ளிருப்பதன்றி புறப்பட்டு போகான்.
அவன் போகனாயில் உடனுள் உரையும் ஆயுறும் போகாது. ஆரியோரும் நிற்கவே உடலும் வழியாது. முறைப்படி பழகின் வயோதிகருக்கும் உறுப்பு சிவக்கும் ரோமம் கறக்கும். அதாவது இது பண்றதுனால வந்து நமக்கு அந்த இது இளமையே திரும்புங்கிற மாதிரி சொல்றாரு. முத்தாதி என்று தமிழ்ச்சித்த மருத்துவத்திலும் திரிதோஷா என்ற ஆயுர்வேதத்திலும் பேசப்படும் இந்த வாதம், பித்தம், கபம் 3 விஷயங்களைத்தான் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய 3 என்று நம் திருவள்ளுவர் அடிப்படையில் சொல்லியிருக்கார். சரி, இப்ப இந்த வாத பித்த கபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் நம்ம இந்த இதுபடி அப்படிங்கிறத பார்க்கலாம். அஞ்சனம் போன்று உடலை அருமந்தியில் வஞ்சகவாத மறுமத்தியானத்தில் செம்சிறு காலையில் செய்திடல் பித்து அரும் நஞ்சு அறச் சொன்னோம் நரைதிரை நாசமே. அதாவது இந்த மாலை வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் கபம் அகலும். மதிய வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் வாதம் நீங்கும். காலை வேளையில் மகாமந்திரம் பிரணயாமம் பயின்றால் பித்தம் நீங்கும். வாதம் நம் உடலின் இயக்கத்தையும் தசை, மூட்டுக்கள், எலும்பு இவற்றின் பணியை, சீரான சுவாசத்தை, சரியாக மலம் கழிப்பதை எல்லாம் பார்த்து கொள்ளும். பித்தம் தன் வெப்பத்தால் உடலை காப்பது, இரத்த ஓட்டம், மன ஓட்டம், செரிமான சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் போன்ற அனைத்தையும் இயக்கும் வேலையை பார்க்கும். கபம் உடலெங்கும் தேவையான இடத்தில் நிறுத்துவத்தையும் வைப்புத்தன்மையும் கொடுத்து எல்லா பணிகளையும் தடையின்றி செய்ய உதவியாக இருக்கும். வாதம், பித்தம், கபம் 3 சரியான கூட்டணியாக பணிபுரிந்தால்தான் உடல் இயக்கம் சீராக நடக்கும். அதற்கு உணவு மிகவும் முக்கியம். நோயற்று வாழ குளிர்ச்சியை குறைத்து உணவை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அளவான உணவு என்பது என்ன? அரை வயிறு உணவு, 1/4 வயிறு நீர், 1/4 வயிறு காற்று என்பதே இந்த கணக்கு. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர மாதுலீலா 17.21 என்ன சொல்லியிருக்காரு? ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம கேவலம் கலைய நாஸ்திய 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 கவியர் அந்நியதே சொல்லியிருக்காரு. அதாவது சண்டை மற்றும் பாசாங்கத்தனத்தில் இந்த யுகத்தின் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணனுடைய பெயர், சுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேறிவது இல்லை, வேறவில்லை, வேறில்லை சொல்லியிருக்காரு. அதே வந்து அகத்தியர் என்ன சொல்லியிருக்காரு? நொந்துடலும் கிளமாகி தளர்ந்த பின் நோயில் நடுங்கிடும் போது, ஜீவ நாடிகள் நைந்திடும் போது, மனம் என்னிடுமோ தெரியாது தெரியாது இன்று சிந்தை கசிந்தோனை கூவுகிறேன் அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா. நீடு கபம் கோளை ஏழை நெருக்கி என் நெஞ்சை அடைத்திடும் போது, விக்கி நாவும் குளறிய போது, மனம் என்னிடமோ தெரியாது நான் அன்று கூவிட இன்றழைத்தேனே ஆண்டருளிவாய் ஹரி நாராயணா. ஐம்பொறியும் கரணங்களும் வாயுவும் ஆடி அடங்கிடும் போது, இந்த நாவி பிரிந்திடும் போது, மனம் என்னிடுமோ தெரியாது இன்று நம்பி உனைத்தொழுதே அழைத்தேன் ஜெகநாராயணே ஹரி நாராயணா. உற்றவர் பெற்றவர் மற்றவர் சுட்டம் ஒவ்வொன்றிடும் போது, உயிர் ஓசைகள் ஓய்ந்திடும் போது, மனம் என்னிடுமோ தெரியாது இன்று பற்றி உனை பணிந்தேன் அழைத்தேன் ஆபத்தாந்தவனே ஹரி நாராயணா. என் பொருள் என் மனை என்பதெல்லாம் என் எல்லை என்றாயிடும் போது, மனை என்னிடுமோ தெரியாது நீ அன்று வரும் பொருட்டின் அழைத்தேன் அருள் அச்சேதனே ஹரி நாராயணா. வந்தம தூதர் வளைத்து பிடித்தனை வாமன்றழைத்திடும் போது, மனம் என்னிடுமோ தெரியாது அந்த அந்தியம் நீ வரை இன்றழைத்தேன் சச்சிதானந்தனை ஹரி நாராயணா ஹரி நாராயணா ஹரி நாராயணா நாராயண ஹரி நாராயணா. இதனாக இறந்து இறப்புல கூட இவ்வளவு பிரச்சனை வருமா? இவ்வளவு சொல்ல முடியாது, கொடை அடைக்கும், தீர்க்கவங்களாம் சுத்தி நின்று சத்தம் போடுவாங்க, சாக போறோமே சொல்லி சத்தம் போடுவாங்க. இப்போ நம்ம பொருள் பொருள் எல்லாத்தையும் விட்டுட்டு போகணும். யமதூதர்கள் வந்து நம்ம அழைச்சிட்டு போகும்போது அந்த நேரத்தில் நம்மளால சொல்ல முடியுமோ தெரியாது நமக்கு. அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னாக்கா, இப்பயே அதை பழகிக்கிங்க. ஒரு டெய்லி இந்த மகாமந்திரத்தை சொல்லி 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 ராமநாமத்தையும் கிருஷ்ண ஜாமத்தையும் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்க கடைசியில நிச்சயமா மரணப்படுக்கையில கூட நம்மளால சொல்ற பாக்கியம் கிடைக்கும். மாதாஜி கூட இப்ப 7.3 இதுல சொன்னாங்க, ஆமா 30th ஸ்லோகத்துல சொன்னாங்க, என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷனான என்னை அறிய முடியும் சொல்றாங்க. அதாவது இந்த உரையின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரஹரே ஹரே ராம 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 ஹரஹரே என்ற மகாமந்திரத்தை இறுதிமூச்சு வரை உச்சரித்து பகவான் நாமத்தை மணியில் பகித்து மரணப்படுக்கையிலும் உச்சரிக்கும் பாக்கியம் அடைவோம். இது முக்கியமானது சாராம்சம். இதை பழக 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 மரணப்படுக்கையில நம்மளால நிச்சயமா உச்சரிக்க முடியும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் மரணப்படுக்கையில எவ்வளவு இடைஞ்சல் இருந்தாலும் நம்மளால சொல்ல முடியும். சொன்னாக்க நம்ம வந்து கிருஷ்ணர் பாதர விந்தங்களை அடைய முடியுங்கிறது பொருள். அடுத்தது மகாமந்திரத்துடன் பிரணயாமத்தை இணைத்து நோயற்ற வாழ்வு, நீண்ட ஆயுள் பெற்று ஆன்மீக நிலையில் உயர்வு அடைவோம். சாத்வீக உணவை கிருஷ்ணருக்கு படைத்து அந்த பிரசாதத்தை உண்டு உள்கும்பகம் வெளிக்கும்பகத்தை யோகமாக அர்ப்பணித்து கிருஷ்ணரின் பூர்ண அருள் பெற்று நீடித்த ஆயுளை உபயோகித்து புத்திசாலித்தனமாக இன்னொரு பிறகுக்காக காத்திருக்காமல் ஆன்மீக நிலையை மேம்படுத்திக் கொள்வோம். இப்போ கேட்கலாம், நான் வந்து வாழ்வை நீட்டிச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்கலாம் சில பேர். அந்த வாழ்வை நீடிக்கிறது எதுக்கு அப்படின்னாக்கா, திரும்ப அந்த உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி அந்த இந்த வாழ்விலேயே நம்ம இந்த பிறவியிலேயே நம்ம வந்து
கிருஷ்ணரை அடையிறதுக்கு வழி பண்ண அதுதான் புத்திசாலித்தனம் சொல்றாங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். என்னுடைய உறவை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. Thank you, Prabhu. Thank you for your wonderful session actually. ஸோ எல்லாருமே பிராணயாமா மாதிரி நம்ம மகாமந்திர ஜபத்தினுடைய மகிமையை அறிந்து நாம் வந்து இந்த மகாமந்திர ஜபத்தை செய்யணும். ஸோ அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென்ஷன், அதுக்கப்புறம் வந்து ஆங்ஸைட்டி, பயம், எந்த ஒரு இதுலையுமே நம்ம பேலன்ஸாக எடுத்துட்டு போகிறதுக்கு இந்த ஜபம் வந்து நமக்கு ரொம்பவுமே வந்து அதாவது உதவி புரிகின்றது. அதனால இதை வந்து நீங்க கண்டிப்பாக செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்களை நீங்க காண்பீர்கள். அதனால தயவு செஞ்சு நீங்க எல்லாருமே அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ரவுண்டாவது மகாமந்திர ஜபத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம பக்தி மார்க்கத்துல வந்து பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னாக்கா 16 ரவுண்டு பண்ணா அட்லீஸ்ட் நம்ம வந்து மேல அதாவது பாத்தீங்கன்னாக்கா வைகுண்டத்துக்கு போகிறதுக்கான மார்க்கம் கிடைக்கின்றது என்று அவர் வந்து உள்ளதை உணர்ந்து சொல்லிட்டு போயிருக்காரு. நம்மளால 16 ரவுண்டு பண்ண முடிஞ்சா அது ஓகே, முடியலைனாலும் அட்லீஸ்ட் நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஒரே ஒரு ரவுண்டாவது நீங்க பண்ணணும். எஸ் காயத்ரி மாதாஜி என்ன கேட்கணும்? 16 ரவுண்டுனாக்கா ஒரு மாலை 16 மாலை பண்ணணும். ஒரு மாலையில 108 மணிகள் இருக்கு. 108 தடவை நம்ம வந்து ஒரு மாலைன்னு சொல்லுவோம். அது மாதிரி அட்லீஸ்ட் ஒரு மாலையாவது நம்ம ஒரு நாளைக்கு பண்ணணும். 16 டைம்ஸ்னா ஒன்லி 16 டைம்ஸ் கிடையாது, 16 ரவுண்ட்ஸ்.